Mahalakshmi ma'am. Welcome you ma'am. I'm truly honored and privileged to welcome our esteemed chief guest, Mrs. Sandhya Karthikeyan, who is going to lighten the session and the advantages and strategies of online entrepreneurship. Welcome you ma'am. I'm over to the moon to welcome all faculty members and students of your beautiful presence over here. Welcome you all. Every fold tells a story. Every pleat holds a memory. Draping a sari is not just about wearing a fabric. It's about adoring yourself with the grace and heritage. Introducing our esteemed chief guest, Mrs. Sandhya Karthikeyan, for today's guest lecture on advantages and strategies on online entrepreneurs. Ready to inspire us with wisdom on online business. She has completed Bachelor of Engineering in Electronic and Communication and aspired to join TNEB. However, her career path led to various roles, including admin support officer, accountant officer, and teacher. In 2021, she embarked as journey as a sari drapist, successfully establishing a business that has become leading service provider in Salem district. Over past 2 years, she has conducted more than 50 professional class sessions and over 100 online classes. As a businesswoman, she has to balance her role as a mother and a wife, leading a fulfilling family for nearly a decade. Currently, her business generates an income of 4 LPA through various classes and draping services. The Salem Sari Drapist SK business is a government-affiliated company with a network spanning Salem, Namakkal, Erode, Tirupur, and Coimbatore. It is a truly privilege that a personality like you is among with us, ma'am. Let us put our hands together to welcome our chief guest, Mrs. Sandhya Karthikeyan. The session is yours, ma'am. Thank you. Thank you so much. Hi. Hello, ma'am, and my dear students. Ellathukku, good afternoon. Ennoda name vandu Sandhya Karthikeyan. Ippo na saree drapist ah irukken Salem la. So, in the opportunity kudutha KSR Women's Arts and Science College, என்னோட தேங்க்ஸ் ஃபர்ஸ்ட். அண்ட் நான் ஆல்ரெடி வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட்டுக்கு வந்து வந்திருந்தேன். அப்போது லாஸ்ட் மினிட்ல ரொம்ப லேட் ஆகிட்டதுனால அவங்க எல்லாத்தையும் கரெக்டாக என்னால் பேச முடியல. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அவங்க எல்லாத்துக்குமே பெரிய அப்ரிஷியேஷன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அண்ட் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் ரொம்ப சூப்பராக குவார்டினேட் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட்டை வந்து நடத்தியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. அண்ட் கங்க்ராட்ஸ், தேங்க் யூ சோ மச். ஷால் வி ஸ்டார்ட் மேம்? மேம், கேன் ஐ ஸ்டார்ட்? ஆம் ஐ ஆடிபிள்? எஸ் எஸ் மேம், எஸ் மேம், கேன் செஷன். யா, தேங்க் யூ, தேங்க் யூ சோ மச். Hi students, screen share on the screen. Ma'am, start panikkalaangala? Yes ma'am, start panikkala. Yeah, okay. Students, so start panikkala. ஆன்லைன் பிஸ்னஸ் அட்வான்டேஜஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றி ரொம்ப போர் அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் இந்த பிஸ்னஸ் வந்து 3 இயர்ஸ் ஆகுது. இதில் நிறையா வந்து எரர் பண்ணி அதுக்கப்புறம் தான் லேர்ன் பண்ணி இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறேன். ஸோ நான் என்னென்ன மாதிரியெல்லாம் எரர் பண்ணேன், ஸோ அதிலிருந்து எப்படி வந்து ரெக்டிஃபை ஆகி இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கேன் அப்படிங்கிறத வந்து என்னோட எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதை பற்றி பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் அட்வான்டேஜஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். லோவர் ஓவர் ஹெட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லோவர் ஓவர் ஹெட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஆன்லைன்ல தான் என்னோட பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ லைக் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நான் ரீசெல்லிங் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். ஸ்டாக் வச்சுட்டு ரீசெல் பண்றது. அண்ட் அதுக்கப்புறம் 2021ல தான் வந்து சாரி ட்ரேப்பிங் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோட பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் இந்த மாதிரி ஸ்டாக்கிஸ்டா இருக்கும்போது நிறைய வந்து என்னாச்சுன்னா, அது கரெக்டா கோவிட் டைம் அப்படிங்கிறதுனால என்னோட பிஸ்னஸ்ல நிறைய ஆன்லைன்ல வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஆஃப்லைன்ல வந்து நிறைய ஸோ நான் ஆன்லைன்ல ஸ்டார்ட் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா, கோவிட் டைம்ல என்னால வந்து ஸ்டாக் வந்து செல் பண்ண முடியல. ஸோ அப்போ என்ன, அப்போ ஆன்லைன்ல வந்து நம்ம செல் பண்ணும்போது கோவிட் டைம்ல செல்லர்ஸை விட பையர்ஸை விட செல்லர்ஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆனாங்க. நம்ம ஆன்லைன்ல வீட்ல இருந்தே நம்ம வந்து சேல் பண்றோம், இதுல வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது பையர்ஸை விட செல்லர்ஸ் வந்து ரொம்ப அதிகமானாங்க. அப்போ என்னோட ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நான் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதா போச்சு. நான் ஸ்டாக் எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுல என்னால மினிமம் வந்து மார்ஜின் தான் வைக்க முடிஞ்சது. ஸோ அது ஓனா வச்சிருக்கவங்க என்ன என்ன பண்ணாங்கன்னா, நிறைய வந்து ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது என்னால அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ எனக்கு வந்து நிறைய லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் தேடி ஸோ அப்போ பட்டிங்ல இருந்ததுதான் சாரி ட்ரைப்பிங் ஓகேங்களா. ஸோ அந்த சாரி ட்ரைப்பிங் வந்து நம்மளுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் நம்ம அதுல ஹார்ட் ஒர்க் போட்டோம் அப்படின்னா நிறைய ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படிங்கறத வந்து ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு கோர்ஸ் வந்து நான் ப்ராப்பரா ப்ரொஃபஷனலா வந்து கத்துக்கிட்டேன். கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தான் நான் அதை வந்து 2021 மார்ச் 8 அப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்ப வரைக்கும் ஒரு ஸ்மூத்தா கொண்டு போயிட்டு இருக்கேன். ஸோ அப்போ நான் அதுக்கு வந்து ஒரு ஆஃப்லைன் ஒரு ஆஃபீஸ் போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு என்ன என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தது, நான் வந்து ஸ்டாக்கிஸ்டா இருக்கும்போது எனக்கு என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தது அப்படிங்கறது நான் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ நம்ம இப்போ ஆஃப்லைன்ல ஒரு ஸ்டோர் வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கான ரெண்டல் ஸ்பேஸ் வந்து நம்ம ரெண்ட் கொடுக்கணும் அண்ட் இன்டீரியருக்கான பிளான் வந்து பண்ணணும். அது எக்ஸ்பென்சஸ் அண்ட் மேன் பவர், ப்ரொஃபஷனலா வந்து டாக்ஸஸ் வந்து நம்ம பண்ணணும் அண்ட் அக்கௌண்டிங்க்கு மெயின்டெனன்ஸ்க்கு யூட்டிலிட்டிஸ்க்கு அண்ட் இதுல என்னன்னா கமர்சியல் பில் வந்து அதிகம். ஸோ பர் யூனிட்டே வந்து 11 அந்த மாதிரி 11 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவே நான் வந்து அந்த இதை வந்து கட் பண்ணிட்டு ஆன்லைன்ல நான் என்னோட சாரி ட்ரைப்பிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வீட்லயே தான் பண்ணேன். ஸோ எனக்கு ரெண்ட் நான் வீட்டுல இருக்கிறதுனால வீட்ல இருந்தே பண்ற ஒரு குட்டி ஸ்பேஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ரெண்ட் நான் கட்ட தேவையில்லை அதுக்குன்னு தனியா. ஸோ இன்டீரியர் ஒர்க் வந்து எதுவுமே பண்ணல, ஜஸ்ட் என்னோட லோகோ மட்டும்தான் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணினேன் ஓகேங்களா. அடுத்தது என்னோட கிளாஸுக்கு ஒரு பர்டிகுலர் மினிமம் அமௌண்ட் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்குண்டான ப்ராக்டிஸை வந்து நான் ப்ராப்பரா எடுத்துட்டு இருந்தேன். எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸாவே ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் இந்த மாதிரி நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த எக்ஸ்பென்சஸஸ்லாம் வந்து ரொம்ப கம்மி ஆகும். ஸோ எக்ஸ்பென்சஸே இல்லாம இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம ஆஃப்லைன் ஸ்டோர் கம்பேர் பண்ணும்போது ஆன்லைன்ல உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து அட்வான்டேஜஸ் இருக்கு. ஸோ நம்ம இப்ப இபி பில்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கமர்ஷியல் பில்லுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவா நம்மளுக்கு அமௌண்ட் அதுல போகும் அண்ட் ஒரு ஸ்டாஃப் கண்டிப்பா நம்மளுக்கு நீட் இருக்கும். அண்ட் ஆஃப்லைன்ல வந்து கண்டிப்பா யாராவது ஒருத்தர் வந்து ஸ்டாஃப் இருந்துட்டே இருக்கணும் இல்லைங்களா. இதுவே ஆன்லைன்லாம் அப்படி இல்லை, நம்ம எல்லாமே வந்து த்ரூ சோசியல் மீடியா வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கு யூடியூப் இந்த மாதிரி நம்ம கனெக்ஷன்ஸ் வந்து இருந்துட்டே இருக்கும் 24/7 ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து அட்வான்டேஜஸ் லோவர் ஓவர் ஹெட் எக்ஸ்பென்சஸ். இந்த மாதிரி ஆஃப்லைன் ஸ்டோர்ல இருக்கு அண்ட் ஆன்லைன் ஸ்டோர்ல இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு எக்ஸ்பென்சஸ் ரொம்பவே கம்மி ஆகும் ஓகேங்களா. அடுத்தது கம்யூனிகேஷன் சேனல்ஸ். கம்யூனிகேஷன் சேனல்ஸ் அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்ல இருக்கோம் அப்படின்னா நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் மட்டும்தான் ஒரு கஸ்டமரை பார்க்க முடியும் இல்லைங்களா. பட் இதுவே ஆன்லைனா இருக்கும்போது
நீங்க த்ரூ சோசியல் மீடியா எதுவானாலுமே நீங்க ஈஸியா அவங்க கூட கனெக்ட் பண்ணிக்கலாம் அட் எனி டைம். அண்ட் அவங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் சரி நம்மளால ஈஸியா அவங்க கூட கனெக்ட் ஆகிக்க முடியும் இல்லைங்களா. ஸோ கம்யூனிகேஷன் சேனல்ஸ் வந்து ஆஃப்லைன் கம்பேர் பண்ணும் போது ஆன்லைன்ல வந்து ரொம்பவே ஜாஸ்தி. நம்ம ஈஸியா அவங்கள கஸ்டமரை வந்து கான்டாக்ட் பண்ண முடியும், அவங்களோட என்கொயரிஸ் என்ன, அவங்களோட நீட் என்ன அப்படிங்கிறது வந்து ஈஸியா நம்மளால ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு நம்ம தேவையானதை கண்டிப்பா கொடுக்க முடியும். இதுவே ஆஃப்லைன் ஸ்டோர் அப்படின்னா ஃபேஸ் டு ஃபேஸ் கான்டாக்ட், ஒன்னா அவங்க ஆபீஸ் நம்மளுக்கு வரணும் இல்ல நம்ம அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் நம்ம கம்யூனிகேட் பண்ணணும் ஓகேங்களா. கம்யூனிகேஷன் சேனல்ஸ் ஆன்லைன்ல நம்மளுக்கு ரொம்பவே அதிகம். அடுத்தது ஒர்க் ஃப்ரம் எனிவேர். இப்போ ஒர்க் ஃப்ரம் எனிவேர் அப்படிங்கிறப்போ நான் இப்போ ஒரு ஆன்லைன்ல இப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கு இல்லைங்களா, எல்லாருமே டிஃப்ரெண்ட் பிளேசஸ்ல இருக்கீங்க. ஸோ உங்களோட கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸ்ல இருந்துகிட்டு நம்ம ஈஸியா கம்யூனிகேட் பண்றோம் இல்லைங்களா. அதே மாதிரிதான் நம்ம எங்க இருந்து வேணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியா நம்மளால கஸ்டமரை ஐடென்டிஃபை பண்ண முடியும், அவங்களுக்கு தேவையான நீட்ஸ் எல்லாமே நம்மளால கேட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியும் ஓகேங்களா. அடுத்தது கிரேட்டர் சேல்ஸ் ரீச். கிரேட்டர் சேல்ஸ் ரீச் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ஆஃப்லைன்ல இருக்கிறப்போ நம்ம ஆஃப்லைன் ஸ்டோர்ல இருப்போம், கஸ்டமர் வராங்க அவங்களுக்கு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இதுதான் நம்ம இந்த மாதிரி எங்கள்கிட்ட ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்க ஸ்டோருக்கு விசிட் பண்ணா மட்டும்தான் நம்மளால அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். பட் ஆன்லைன்ல அப்படி கிடையாது. நான் எப்படி ரீச் பண்ணேன் அப்படின்னா, நான் இன்ஸ்டாகிராம் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்புக்ல தான் வந்து என்னை பத்தி ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ ஸ்டார்டிங்ல வந்து ஃபேஸ் காமிக்க மாட்டேன், ப்ராடக்டை பத்தின எக்ஸ்பிளனேஷன் மட்டும்தான் கொடுப்பேன். ஸோ அப்படிதான் வந்து என்னோட கரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணதே. பிளாட்ஃபார்ம் வந்து ஃபேஸ்புக் தான், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம், இப்போ யூடியூப். ஸோ இன்ஸ்டாகிராம்லயும் இப்போ 60,000 ஃபாலோவர்ஸ் அண்ட் ஃபேஸ்புக்ல 25,000 ஃபாலோவர்ஸ், யூடியூப்லயும் 40K சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ ஈஸியா என்னால என்னோட ப்ராடக்டை வந்து எல்லாத்துக்குமே ரீச் பண்ண முடிஞ்சுது ஆன்லைன்ல த்ரூ சோசியல் மீடியா. நீங்க எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ஸ்டாகிராம், யூடியூப், எதுனாலும் நீங்க ஈஸியா உங்களோட ப்ராடக்ட்டை எல்லாத்துக்குமே ரீச் பண்ண வைக்க முடியும். ஸோ கிரேட்டர் சேல்ஸ் ரீச் வந்து ஆன்லைன்ல ரொம்பவே அதிகம் ஆஃப்லைனை கம்பேர் பண்ணும்போது. ரீச் எனிவேர் இன் த வேர்ல்ட். இப்போ ஈஸியா நம்ம பீப்புளை வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க எங்க வேணாலும் இருக்கலாம், இந்த வேர்ல்ட்ல எங்க வேணாலும் இருக்கலாம். நம்மளோட ஒரு மெசேஜ் மூலமா இல்ல போஸ்ட் மூலமா இல்ல ரீல்ஸ் மூலமா நம்மளோட ப்ராடக்ட்டை வந்து நம்ம ஈஸியா அவங்களுக்கு ரீச் பண்ண வைக்க முடியும் இல்லைங்களா. ஸோ இது வந்து ஆஃப்லைன் ஸ்டோர் காட்டிலும் நம்மளுக்கு ஆன்லைன்ல நம்மளால ஈஸியா பண்ண முடியும் ஓகேங்களா. ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க இடையில கேட்கலாம். அண்ட் உங்களுக்கு கடைசியா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நான் க்வெஸ்சன்ஸ் கேட்பேன், அதுக்கும் ரெடி பண்ணிக்கோங்க, ரெடி ஆயிக்கோங்க, கண்டிப்பா ப்ராப்பரா லிசன் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா ஆன்லைன்ல இப்ப நிறைய பேர் வந்து நிறைய கேர்ள்ஸ் நான் பாக்குறேன் நல்லாவே சூப்பரா க்ரோ ஆயிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பா இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதனோட இன்ஸ்டாகிராம் எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணணும், போஸ்ட் பண்ணணும் எல்லாமே வந்து நான் ஃபர்தரா இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ஈஸியா நம்மளால ரீச் பண்ண முடியும் ஓகேங்களா. அண்ட் இப்போ நம்ம இந்த ஆஃப்லைன் ஸ்டோர்ல இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கஸ்டமர் வரும்போது நம்ம அவங்கள மீட் பண்ணுவோம். ஸோ நம்மளோட நோட்டீஸோ நம்மள பத்தின ப்ரௌச்சரோ இந்த மாதிரி ஏதாவது கொடுப்போம். ஸோ அது நிறைய பேர் யூஸ் பண்ணலாம், தூக்கி எடுத்து எரிஞ்சிட்டு கூட போகலாம் இல்லைங்களா. இதுவே நம்ம இன்ஸ்டாகிராம்ல வந்து நம்ம போஸ்ட் பண்றோம் அப்படின்னா, ஒரு போஸ்ட் அது கண்டிப்பா நான் வந்து 3 இயர்ஸ் முன்னாடி போட்டது, இப்ப வரைக்கும் ஸ்டில் அதுக்கு உண்டான என்கொயரிஸ் எனக்கு வந்துட்டே தான் இருக்கு ஓகேங்களா. அதே மாதிரிதான் ஒரு போஸ்ட் வந்து கிரியேட் பண்றது, அதை வந்து போஸ்ட் பண்றது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு எப்பயுமே ஒரு சஸ்டைனபிளான ஒரு என்கொயரி வந்துட்டே இருக்கும், பீப்புள் வந்து ரீச் ஆயிட்டே இருக்கும். அண்ட் இது வந்து ஒரு பீப்புளுக்கு போகும்போது அவங்க அதை ஷேர் பண்ணுவாங்க, அதை இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணும்போது இன்ஸ்டாகிராம் வந்து இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் ஃபேஸ்புக் ஆகட்டும் அதை வந்து
நெக்ஸ்ட் ஆடியன்ஸ்க்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஒரு ரீல் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது எதனால அப்படின்னா நம்ம கொடுக்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அதை வந்து அவங்க சேவ் பண்ணி வச்சிருக்காங்க, ஷேர் பண்றாங்க மற்றவங்களுக்கு அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா இன்ஸ்டாகிராமோட அல்காரிதமே வந்து அதை அடுத்தடுத்த பீப்புளுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். ஸோ இன்டர்நெட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓனா வந்து அடுத்த ஆடியன்ஸ் வந்து ரீச் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இது மூலமா நம்ம எந்த பீப்புளை வேணாலும் ரீச் பண்ண முடியும். இப்ப நீங்க ஒரு போஸ்ட் போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த போஸ்ட் வந்து கண்டிப்பா ஒவ்வொருத்தர் மூலமா இன்னொருத்தருக்கு ரீச் ஆயிட்டே இருக்கும் 24/7. இப்ப நம்ம ஒரு நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து இதை போஸ்ட் பண்றேன் அப்படின்னா அந்த ரீல் வந்து நான் அதுக்கப்புறம் தூங்கிடுவேன், இல்ல என்னோட ஒர்க் அடுத்தது பார்க்க ஆரம்பிச்சிருவேன். பட் சோசியல் மீடியா அப்படி இல்லை, அதை அடுத்தடுத்து மற்றவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ நம்ம தூங்கலாம், இன்டர்நெட் வந்து தூங்காது, அடுத்தடுத்து அவங்களோட வேலையை செஞ்சுட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி எந்த கண்ட்ரிக்கு வேணாலும், இப்போ நமக்கு வந்து ஈவினிங் ஆஃப்டர்நூன் அப்படின்னா இன்னொரு கண்ட்ரில நைட்டா இருக்கலாம். ஸோ நம்ம போஸ்ட் பண்ற டைமிங், நம்மளோட இந்தியன் டைமிங் ஒன்று இருக்கு. ஸோ அந்த டைம்ல நம்ம போஸ்ட் பண்ணும்போது அந்த ரீச் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனோட சில அல்காரிதம்ஸ் எல்லாமே நான் ஃபைனலா உங்களுக்கு ஷேர் பண்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ். ஸோ இந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு யாருக்கா யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா உங்களுக்கு? அதை பத்தி நான் ஏதாவது ஐடியா இருக்கா, யாராவது அன்மியூட் பண்ணிட்டு கொஞ்சம் சொல்ல முடியுமா? கேர்ள்ஸ் மேம், ஸ்ட்ராட்டஜிஸ்னா ஏதாச்சும் புது மெத்தட்ஸ் யாருமே ஃபாலோ பண்ணாதது நம்ம ஃபாலோ பண்ணி கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ணலாம். யா சூப்பர், கண்டிப்பா ஐடியாலஜி. ஸோ மற்றவங்க கிட்ட இல்லாத ஒரு யூனிக்னஸ் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா ஈஸியா அது வந்து மற்றவங்களுக்கு ரீச் ஆகும். நான் டெய்லி போஸ்ட் போடுற எல்லாமே வந்து ரீச் ஆகுறது இல்லை. தேங்க்யூடா. உங்க நேம்? ஆஷிகா மேம். யாஷிகா. ஆஷிகா. ஆஷிகா மேம், இன்னொரு டவுட் மேம். கண்டிப்பா. ஸோ நான் அதை கண்டிப்பா ஷேர் பண்றேன். என்ன அப்படின்னா இது எனக்குமே நடந்திருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து நிறைய ஃப்ளாப் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு ரீச் ஆன ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஓகேங்களா? என்னோட இப் நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 மந்த் ஆயிடுச்சு. நான் டெய்லி வந்து கன்சிஸ்டண்டா வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன், எல்லாமே கரெக்டான ஹேஷ்டாக் கொடுப்பேன். இப்போ நான் சாரி ட்ரேப்பிங் பண்றதுனால சாரி ட்ரேப்பிங், சாரி ப்ரீ ப்ளீட்டிங் இதெல்லாம் ஹேஷ்டாக்ஸ். ஸோ உங்க ரிலேட்டடான ஹேஷ்டாக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஹூக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது நம்ம ஒரு வீடியோ எடிட் பண்றோம் அப்படின்னா அதுல வந்து இது ரிலேட்டடான வீடியோ அப்படிங்கறது ஒரு ஹூக்ஸா கொடுப்போம் இல்லைங்களா. இதுவும் நான் கரெக்டா பண்ணுவேன். அண்ட் என்ன கான்டாக்ட் பண்ணுனா என்னோட கான்டாக்ட் நம்பர், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கரெக்டா கொடுப்பேன். அப்படி கொடுத்துமே எனக்கு வந்து ரீச் ஆகல. அதுக்கு ரீசன் என்னன்னா நம்ம கொடுக்கற கண்டென்ட் வந்து கஸ்டமருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் ப்ரீ ப்ளீட்டிங் இது எல்லாமே போட்டேன். அண்ட் என்னோடது வந்து ரீச் ஆனதுக்கு ரீசன் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலிங் வீடியோ. ஸோ அது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் தட் தான் நான் போட்டேன். என்னோட பையன் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தான், சும்மா ஒரு வீடியோ எடுத்து கொடுக்க சொன்னேன், ஒரு ஹேர் ஸ்டைல் வீடியோ போடுவோம். அதாவது நானும் உங்களை மாதிரிதான் ஸ்டார்டிங்ல என்னடா நம்மளுக்கு ரீச்சே வர மாட்டேங்குது, இவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருக்கமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு நிறைய சர்ச் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ற ஒரு விஷயம் ஒருத்தர்னால சேவ் பண்ணணும். இப்போ ஒருத்தர் வந்து சேவ் பண்றாங்க, ஷேர் பண்றாங்க, அதை பத்தி கமெண்ட் பண்றாங்க அப்படிங்கும் போது அது அவங்க ரிலேட்டடான ஆடியன்ஸுக்கு வந்து எடுத்துட்டு போய் கொடுக்கும். இதுதான் இன்ஸ்டாகிராமோட அல்காரிதம்.
சோ நாம என்னதான் அழகா வீடியோ பண்ணி அதை எடிட் பண்ணி அதுக்கு செலவு பண்ணி எல்லாமே பண்ணாலும் அந்த விஷயம் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து அவங்க சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கணும், ஷேர் பண்ற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட். சோ நான் ஒரு ஹேர் ஸ்டைல் வீடியோ போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும், ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஹேர் ஸ்டைல் தான், பட் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப என்ன பண்ணாங்கன்னா ஆடியன்ஸ் அதை வந்து நிறைய சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க, நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கறக்காக. அண்ட் நிறைய நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணணும்னு நினைச்சு ஷேர் பண்ணாங்க. சோ அது டோட்டலா எனக்கு வந்து ஒரு 6 மில்லியன் வியூஸ் வந்து அதுல போச்சு. 6 மில்லியன் வியூஸ் போனதுல எனக்கு 20,000 ஃபாலோவர்ஸ் வந்து வித்தின் 20 டேஸ்ல வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க. சோ நம்ம கொடுக்கற கண்டென்ட் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கணும், ஒரு 30 செகண்ட். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், இப்ப நீங்க நிறைய ஆட்ஸ் எல்லாம் பாப்பீங்க இல்லைங்களா, சென்னை சில்க்ஸ் ஆட் ஆகட்டும், போத்தீஸ் ஆட் ஆகட்டும், இந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மினிமம் எவ்வளவு செகண்ட்ஸ் இருக்கு? ஒரு 10 to 20 seconds மட்டும்தான் இருக்கும். பட் அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த அவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி முடிச்சிருப்பாங்க. அதாவது இப்ப நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்ட்டு லைஃப் வந்து ரொம்ப ஃபாஸ்டா போற மாதிரி இன்ஸ்டாகிராம் ரீல் கூட ஒருத்தர்னால ரொம்ப வெயிட் பண்ணி ஒரு 1 மினிட் என்ன சொல்ல வராங்கன்னு கேட்கறதுக்கு யாருக்குமே டைம் கிடையாது. நம்ம ஒரு விஷயத்த வந்து எந்த அளவுக்கு ஈஸியா ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றோமோ அது வந்து கண்டிப்பா மத்தவங்களுக்கு ரீச் ஆகும். ஓகேங்களா? இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா ட்ரெண்டிங் ஆடியோஸ்ன்னு சொல்லுவாங்க, அது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. சோ ஒரு ஒரு ஆடியோ நீங்க கீழே பாத்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கும், அந்த ஏரோ மார்க் தான் வந்து ட்ரெண்டிங் ஆடியோஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ட்ரெண்டிங் ஆடியோவை நீங்க யூஸ் பண்ணும்போது, உங்க வீடியோல யூஸ் பண்ணும்போது அது வந்து அடுத்த ரீச் கொடுக்கும். சோ இதெல்லாம் தான் நீங்க உங்களோட வீடியோ வந்து ரீச் ஆகிறதுக்கு மெயின் திங்குன்னு சொல்லலாம். அதாவது கரெக்டான ஹேஷ்டேக் கொடுக்கணும், ஹுக்ஸ் கொடுக்கணும், வீடியோ ரொம்ப ஷார்ட்டா இருக்கணும், அண்ட் நீங்க கொடுக்குற கண்டென்ட் வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும். லைக் அதை வந்து அவங்க சேவ் பண்ணணும், இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணணும், இல்ல அதை பத்தி கமெண்ட் பண்ணணும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பாசிட்டிவ் கமெண்ட்டோ பாசிட்டிவ் விட நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கு தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணி தான் நீங்க எந்த வீடியோவா இருந்தாலுமே கொடுக்கணும். ஓகேங்களா? கிளியரா? உங்க நேம் தான் இன்ஸ்டாகிராம்ல கேர்ள்ஸ், அதாவது இப்போ கரண்ட் ட்ரெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கேர்ள்ஸ் பாய்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்றாங்க இல்லையா, கிட்ஸ்ல இருந்து எல்லாருமே இன்ஸ்டாகிராம் தான் யூஸ் பண்றாங்க, அதிக நேரம் அதுக்கு தான் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இதுல ஃபேஸ்புக்ல வந்து அதிகமா யூஸ் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்மளோட மம்மிஸ் ஆகட்டும், பெரியவங்க ஏஜ்டு பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் தான் அதுல வந்து நிறைய பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் தான் பாக்குறாங்க. நம்மளுக்கு பிசினஸ் இதுல வந்து பெருசா இல்ல அப்படிங்கிறது வந்து நான் அனலைஸ் பண்ணது. சோ நான் வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த இதுல டீம்ல கேட்டப்போ அவங்க சொன்னது, நீங்க இன்ஸ்டாகிராம்ல உங்களுக்கு பிசினஸ் வர அளவுக்கு ஃபேஸ்புக்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்குமே அது என்னோட அதாவது கம்பேரிட்டிவ், நான் என்ன மட்டும் தான் கம்பேர் பண்றேன். சோ நான் அந்த மாதிரி போஸ்ட் பண்ணும்போது எனக்கு இன்ஸ்டால நல்லாவே ஒரு டிஃபரன்ஸ் தெரிஞ்சது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணது ஃபேஸ்புக், ஆனா இன்ஸ்டாகிராம் அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ இன்ஸ்டாகிராம்ல வந்து 60,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஃபேஸ்புக்ல வந்து 25,000 ஃபாலோவர்ஸ் தான். ஸோ அதுலயுமே ரேர் பீப்புள் தான் வந்து எனக்கு வந்து அதுல புக்கிங்ஸ் ஆகட்டும், ஆர்டர்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் கிடைக்கிறது ஃபேஸ்புக் தான், ஃபேஸ்புக்ல கம்மி தான்.
பட் இன்ஸ்டாகிராம்ல தான் ரொம்ப அதிகம். அதுக்கு ரீசன் இப்ப கரண்ட் ஜென்ரேஷன் எல்லாருமே இன்ஸ்டாகிராம் தான் யூஸ் பண்றாங்க. இப்ப ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதாகட்டும், ஆன்லைன்ல ஆர்டர்ஸ் எடுக்கிறது, ஆன்லைன்ல நிறைய தேடுறது, ரீல்ஸ் பண்றது, இது எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராம்ல தான் அதிகமா நடக்குது. சோ நீங்க கம்பேர் பண்ணும்போது இன்ஸ்டாகிராம்ல தான் வந்து க்ரோத் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய பேர் வந்து இந்த இதுக்கான டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இன்ஸ்டாகிராம் என்ன பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டாகிராம்ல நீங்க போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே ரீச் இருக்கும். ஓகேங்களா? வேற ஏதாவது டவுட்ஸ் யாருக்காவது? ஓகே, ஸ்ட்ராட்டஜிஸ் போயிடலாங்களா? ஆன்லைன் பிசினஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் இவங்க சொன்ன மாதிரி, ஸோ நம்ம கொடுக்குற விஷயம் வந்து யூனிக்கா மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அதுல ஒரு நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ நான் இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட பர்சனல் அக்கௌண்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் ஒரு 500 ஃபாலோவர்ஸ் கொண்டு வரக்கு நான் அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன். ஒரு போஸ்ட் டெய்லி போஸ்ட் போடுவேன், கன்சிஸ்டண்டா இருப்பேன், டைமிங் வந்து பார்த்து போடுவேன். ஸோ டைமிங் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ஃபர்தரா நான் சொல்றேன். இது எல்லாமே நான் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தேன், பட் என்ன அப்படின்னா எனக்கு அந்த ப்ராப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கல. ஏன்னா நான் கொடுத்த கண்டென்ட் வந்து அவ்வளோ அட்ராக்டிவா இல்லை. என்னன்னா சாரியை ப்ரீ ப்ளீட் பண்ணுவேன், அதை ஃபோல்ட் பண்ணுவேன், அதை ஒரு வீடியோவா எடுத்து போடுவேன். ஸோ இதனால அவங்களுக்கு அது யாருக்குமே ரீச் ஆகல. பட் நான் ஒரு ஹேர் ஸ்டைல் வீடியோ போடும்போது அது வந்து நல்லாவே மற்றவங்களுக்கு ரீச் ஆச்சு. அதே மாதிரி தான் ஒரு பிளவுஸ் டிசைன் ஆகட்டும், இல்ல கேர்ள்ஸ் ரிலேட்டடா நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க இல்லைங்களா. இப்போ நீங்க ஃபேஷன் டிசைனிங் அப்படிங்கிறப்போ உங்களோட ஃபேஷன் ரிலேட்டடா உங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஈஸியா ஸோ இதை இந்த மாதிரி ட்ரிக் யூஸ் பண்ணும்போது உங்களால ஈஸியா இதை எடுத்துட்டு வர முடியும், இந்த மாதிரி ஸ்டைலிங் டிப் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த வந்து பண்ணும்போது கண்டிப்பா அது வேற லெவல்ல நம்மளுக்கு ரீச் கொடுக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஐடியாலஜி. ஸோ நம்ம கரெக்டா ப்ராப்பரான ஆடியன்ஸை ரீச் பண்ணணும். இப்போ என்னோட டார்கெட் ஃபுல்லா லேடிஸ் கேர்ள்ஸ் இவங்க தான். ஸோ அப்போ அவங்க ரிலேட்டடா என்னால என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து ஃபேஸ் காமிக்கிறத விட ஹேர் ஸ்டைல் போடுறது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஸோ அதனால நான் அதை வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போ டிஃப்ரெண்டான ஹேர் ஸ்டைல்ஸ் நீங்க பின்ட்ரெஸ்ட் போனீங்கன்னா போதும், அதுல இல்லாதது எதுவுமே இல்லை. ஸோ நீங்க ஒரு ஹேர் ஸ்டைல் வீடியோ ஆகட்டும் அண்ட் நெயில் இந்த மாதிரி நிறைய பிசினஸ் ஐடியாஸ் வந்து அதுல இருக்கு. அண்ட் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் டிப்ஸ் ட்ரிக்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க அதையெல்லாம் ஒரு டைம் கோத்ரூ பண்ணுங்க. கோத்ரூ பண்ணிட்டு அதை அப்படியே அப்ளை பண்ணாம உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஸ்டைல்ல நீங்க வந்து அதை ப்ரமோட் பண்ணும்போது அது ஒரு நல்ல ரீச் கொடுக்கும். ஸோ எப்பவுமே வந்து நம்ம ஆடியன்ஸை ரீச் பண்ணணும், எந்த டார்கெட்டட் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ நீங்க ஒரு போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஆப்ஷன் இருக்கும் இன்சைட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இன்சைட்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா உங்களோட ஃபாலோவர்ஸ் யாரு, மேல் எவ்வளோ இருக்காங்க, ஃபீமேல் எவ்வளோ இருக்காங்க, எந்த கண்ட்ரீஸ்ல இருந்து இருக்காங்க, அண்ட் ஒரு போஸ்ட்ல அவங்க அதை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய பேர் லைக் பண்ணிருக்காங்களா, அது சேவ் பண்ணிருக்காங்களா. சோ எந்த மாதிரி கண்டென்ட் நாம போடும்போது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கறத மட்டும் நாம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா ஈஸியா நம்மனால அடுத்த லெவல் ஈஸியா கொண்டு போக முடியும். இதுதான் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட், சஸ்டைனபிள் பிசினஸ். சஸ்டைனபிள் பிசினஸ், சோ இத பத்தி யாருக்காவது சஸ்டைனபிள் பிசினஸ் அப்படின்னா என்னங்க? Girls, bore அடிக்குதா? No, ma'am. Okay. Any idea? Sustainable business, Abena. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. தூங்கிட்டீங்களா? Girls? Okay. நானே சொல்றேன், ஒரு சஸ்டைனபிள் பிசினஸ் அப்படின்னா
நிலையான பிசினஸ் இல்லையா? அதுக்கு அதுதானே அர்த்தம். ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணீங்கன்னா நீங்க முடிச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைப்பேன், இல்லைன்னா போர் அடிக்குது. மேம் சஸ்டைனபிள்னா நாங்க வந்து பேக் எடுக்காம லைக் லாஸ் ஆனாலும் ப்ராஃபிட் ஆனாலும் அப்படி கண்டினியூஸா நம்மளோட வேலைய பண்ணிட்டே இருக்கணும். ரீச் ஆகுதோ ஆகலையோ நம்ம சஸ்டைனபிளா போயிட்டு இருக்கிறது வந்து சஸ்டைனபிள். ஓகே, குட் குட். சோ இந்த மாதிரி தான் இதுல ஆக்சுவலா நாம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்க சொன்ன எல்லா விஷயமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லா நம்ம தான். நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி 1000 டைம்ஸ் வந்து நீங்க யோசிக்கலாம், ஆனா ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல நீங்க ரொம்ப கன்சிஸ்டன்சியா இருக்கணும். ப்ராப்பரா அதுக்கு உண்டான நெக்ஸ்ட் என்ன, இப்போ எல்லா ஐடியாவுமே நம்மளுக்கு வந்து கரெக்டா இருக்காது 100%. நம்ம ஒரு ஐடியா வந்து நம்ம இன்புட்டா கொடுக்குறோம் இன்ஸ்டாகிராம்ல, பட் அது எடுத்த உடனே நம்மளுக்கு ஒரு சிலருக்கு கிளிக் ஆகலாம், ஒரு சிலருக்கு கிளிக் ஆகாது. சோ அதுக்காக நம்ம வந்து அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. நமக்கு நம்மளே வந்து செல்ஃப் மோட்டிவ் வந்து கொடுக்கணும். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு இப்போ எனக்கு நிறைய வந்து நல்லா பண்றீங்க, வீட்டுல வந்து பையனையும் பாத்துக்கிட்டு ஃபேமிலியும் பாத்துக்கிட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு நேர்ல பார்க்கும்போது, நம்ம வெளியில தெரியாத ஒரு இடத்துக்கு போயிருப்போம், அப்போ நேம் சொல்லி சொல்லும் போது அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். பட் நான் க்ரோ ஆகுறதுக்கு முன்னாடி எந்த ரிப்ளையும் இருக்காது, யாரும் எனக்கு மோட்டிவேட் பண்றதுக்கு இல்லை. ஓகேங்களா? சோ அப்ப வந்து நான் அதை விட்டுருந்தேன், இல்ல இது வந்து யாருக்கும் பிடிக்கல போல, நம்ம இதை பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன்னா நான் இந்த லெவலுக்கு வந்திருக்கவே முடியாது. சோ அவங்க சொன்ன மாதிரி நீங்க ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது லாஸ் ஆகுதோ இல்ல ப்ராஃபிட்டோ எதா இருந்தாலுமே நீங்க 100% கொடுத்துட்டே இருக்கணும். இது இது வந்து ஒரு வாட்டி லாஸ் ஆயிடுச்சு, சோ அதுல இருந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. இந்த மிஸ்டேக் நாம இனி நெக்ஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது கொஞ்சம் சர்ச் பண்ணுங்க. இப்போ யூடியூப்ல உங்களுக்கு கிடைக்காத விஷயமே இல்லை. நீங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணனா கூட எப்படி ஓபன் பண்ணலாம், இல்ல எனக்கு இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு ஆன்லைன் ஸ்டோர் ஆரம்பிக்கணும், அதுக்கு வந்து ஒரு நேம் வேணும், இல்ல அதுக்கு வந்து நான் என்ன மாதிரி பண்றதுன்னு எனக்கு ஐடியாவே இல்லை அப்படிங்கிறப்போ நீங்க எல்லாமே அதுல தேடி எடுத்துக்கலாம். அதுக்கு உண்டான எல்லா ஆப்ஷனுமே அதுல இருக்கு. கூகுள்ல சர்ச் பண்ணலாம், ஒரு நேம் கொடுக்கறதாகட்டும் லோகோ கொடுக்கறதாகட்டும் எல்லாத்துக்குண்டான ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு இன்டர்நெட்ல இருக்கு. சோ நம்ம வந்து தேடணும், தேடி நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து சஜஷன்ஸ் கேட்கலாம். எல்லாருமே உங்களுக்கு கரெக்டான சஜஷன் சொல்ல மாட்டாங்க, அதுல உங்களுக்கு எது கரெக்டா வரும்னு நீங்க திருப்பி அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு சில விஷயங்களை நீங்க எடுத்து அதுல இருந்து பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த இடத்துல சக்சஸ் கிடைக்கும். ஓகேங்களா? சஸ்டைனபிள் பிசினஸ்ங்கிறது இதுதான், அட்ராக்டிங் அண்ட் ஆடியன்ஸ். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பிசினஸ் வந்து சஸ்டைன் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஆடியன்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணணும். அட்ராக்ட் பண்றது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நம்ம போடுற போஸ்ட் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும். சோ நம்ம எப்பவுமே ஃபாலோவர்ஸ்ல இருந்துதான் நம்மளோட கஸ்டமரா நம்ம மாத்த முடியும் இன்ஸ்டாகிராம் பொறுத்த வரைக்கும். சோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள நம்மள ஃபாலோ பண்ண வைக்கணும். அதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், ஸ்டைலிங் வீடியோஸ், இந்த மாதிரி நீங்க எதுல டேலண்ட் அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? சோ அதை நீங்க கண்டுபிடிச்சு அதை போடும்போது அதுக்குன்னு ஒரு சில டைம் ஃபாலோவர்ஸ் வருவாங்க, அந்த ஃபாலோவர்ஸ்ல இருந்து ஈஸியா நம்மளோட கஸ்டமரை நம்மளால எடுக்க முடியும். சோ அவங்களே அப்ரோச் பண்ணுவாங்க. அடுத்தது காம்படிட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பத்தின ரிசர்ச் பண்ணும். இப்போ நான் சாரி ட்ரேப்பிங் நான் சேலம்ல ஸ்டார்ட் பண்ணும் போது யாருமே இல்லை, ஃபர்ஸ்ட் நான் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? அப்படி ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து மெதுவாக தான், நான் ஃபேஸ் காமிக்க மாட்டேன், மெதுவாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி ஸ்டார்ட் பண்ணி ஒரு நேம் வந்து கிரியேட் பண்ணேன். என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் சந்தியா கார்த்திகேயன் சாரி ட்ரெப்பிஸ்ட் அப்படிங்கறது மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம நான் சொல்றேன் இல்லைங்களா, ஒரு யூனிக்கான நேமா இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறது ஈஸியா சர்ச் இன்ஜின்ல வந்து நம்ம அதாவது சர்ச் பண்ணும் போது ஈஸியா மத்தவங்களுக்கு தெரியணும். அப்படி நான் செலக்ட் பண்ண நேம் தான் வந்து, இது என்னோட ஃப்ரெண்டு வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, நீங்க நார்மலா சாரி ட்ரெப்பிஸ்ட் அப்படின்னு கொடுக்கும்போது சென்னையில இருப்பாங்க, கோயம்புத்தூர்ல இருப்பாங்க, அதர் கண்ட்ரீஸ்லயும் இருக்காங்க இல்லையா?
சோ அவங்களது வந்து யாரு டாப்ல இருக்காங்களோ அவங்கதான் லிஸ்ட் அவுட் ஆகும். இதுவே நீங்க பர்டிகுலரா, நான் வந்து ஃபைவ் ரோட்ஸ்ல இருக்கேன், பர்டிகுலரா நம்மளோட நேம் வரணும் அப்படின்னா சேலம் சாரி ட்ரெப்பிஸ்ட் அப்படிங்கறது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் இந்த நேம் ஸ்டார்ட் பண்ணது வந்து கரெக்டா 2 இயர்ஸ்க்கு மேல ஆச்சு. அப்போ என்னோட நேம்ல சேலம் சாரி ட்ரெப்பிஸ்ட் எஸ்கே அப்படிங்கிற நேம்ல நான் மட்டும்தான் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, நான் கூகுள்ல போய் நீங்க சர்ச் பண்ணீங்க அப்படின்னா சேலம் சாரி ட்ரெப்பிஸ்ட் அப்படின்னாவே என்னோடதுதான் ஃபர்ஸ்ட் வரும். அதாவது 4.8 star ரிவ்யூவோட என்னோட பேஜ், என்னோட அட்ரஸ்ல இருந்து என்னோட ரிவ்யூஸ் எல்லாமே கூகுள் பேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் வரும். அதே மாதிரிதான் நீங்க இன்ஸ்டாகிராம்ல சர்ச் பண்ணாலும் வந்துட்டு இருந்துச்சு. பட் இது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த நேம் ரொம்ப ஈஸியா இருக்குது சர்ச் பண்றது அப்படிங்கிறப்போ நிறைய பேர் அதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் இதுக்கான ஒரு காப்பிரைட் வாங்கல, எதுவுமே பண்ணல அப்படிங்கிறப்போ நான் ஃபைவ் ரோட்ஸ் கிட்டே இருக்கேன், நான் சேலம் சாரி ட்ரெப்பிஸ்ட் அப்படிங்கிற ஒரு நேம்ல வந்து க்ரோ ஆனேன். இப்போ என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க கீர்த்தனான் இருக்காங்க, ஸோ இன்னும் நிறைய பேர் அவங்களோட பேஜுக்குமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சேலம் சாரி ட்ரெப்பிஸ்ட் அண்ட் அவங்களோட நேம் கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா, நாம கஷ்டப்பட்டு ஒரு செலக்ட் பண்ண ஒரு விஷயம் இந்த மாதிரி கூட ஒருத்தர்னால எடுக்க முடியும். ஸோ நம்ம இதெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லா தான், நம்ம ஒரு நேம் கொடுக்கறது கூட கேர்ஃபுல்லா தான் பண்ணணும். ஓகேங்களா, இப்போ என்னோட இதை வந்து சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா ஐடென்டிஃபை ஆகுற மாதிரி இருக்கும். நீங்க வந்து அடுத்தது நான் வந்து சாரி ட்ரைப்பிங் வந்து பண்ண ஆரம்பிச்சேன். அடுத்தது இதுல ஒரு சஸ்டைனபிள் கொண்டு வந்துட்டேன். சஸ்டைனபிள்னா என்ன அப்படின்னா, இப்போ நான் அதை பத்தி போஸ்ட் வந்து போடுறேன் இல்லையோ, என்னோட கூகுள் சர்ச்ல கூகுள்ல செக் பண்ணிட்டு சாரி ப்ரீப்ளீட்டிங் நியர்பை நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 5 to 7 minutes வந்து என்னோட வீடு வந்து ரீச் ஆகலாம். அப்போ மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாரிய ப்ரீப்ளீட் பண்றதுக்கு இளம்பிள்ளை மத்த பக்கம் இது வரைக்கும் ராசிபுரம் மேட்டூர் ஆத்தூர் இந்த பக்கம் எல்லாமே கொண்டு வருவாங்க சங்ககிரில இருந்து முதலானது. ஸோ அவங்க வரும்போது நியூ பஸ் ஸ்டாண்ட்ல ஏதாவது ஒரு ஒர்க்கா வருவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சாரி கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துட்டு ஒரு பர்டிகுலர் டைம், எனக்கு 1 hour 2 hours வந்து ஒர்க் இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வரேன், நீங்க அதுக்குள்ள ப்ரீபெய்ட் பண்ணி வைங்க. ஸோ ஈஸியா என்னால அந்த ரீச் வந்து கொடுக்க முடிஞ்சுது. அண்ட் இது வந்து நீங்க முன்னாடியே இருந்தாதான் அதை வந்து எடுக்க முடியும் அப்படிங்கறது இல்லை, இன்டீரியர்ல இருந்தாலும் உங்களோட ஒர்க் மூலமா அதை ஈஸியா பண்ண முடியும். ஓகேங்களா, நம்ம கரெக்டான ஆடியன்ஸை ரீச் பண்றதுக்கு ஒரு கரெக்டான நேம் வந்து கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் திங். அடுத்தது காம்படிட்டர்ஸ் பத்தி நாம தெரிஞ்சு வச்சு ரிசர்ச் பண்ணி வைக்கணும். ஸோ அவங்க என்ன பண்றாங்க இந்த மாதிரியெல்லாம் ஒரு இது பண்ணும்போது நம்ம அடுத்தது என்ன யூனிக்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கறது தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த லெவல் போக முடியும். நாம இதை தெரியாம இருக்கும்போது நம்ம இன்னும் டவுன் ஆயிட்டே தான் வருவோம். லாஸ்டா வந்தவங்க எல்லாம் ஈஸியா மேல ஏறி போவாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி டிஃபரன்சியேட் யுவர் பிராண்ட் ஃப்ரம் காம்படிட்டர்ஸ். இப்போ காம்படிட்டர்ஸ் என்னதான் காம்படிட்டர்ஸ் எனக்கு இருந்தா கூட ப்ரீப்ளீட்டிங் அப்படின்னா கண்டிப்பா எங்கிட்ட தான் கொடுப்பாங்க. அதுக்கு ரீசன், நான் வந்து கம்ப்ளீட்டா பாடியை மெஷர் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் வேணும், என்ன மாதிரி ப்ளீட்ஸ் வேணும், என்ன மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறத நான் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பேன். அவங்க வரும்போது நம்ம அவங்களை அப்ரோச் பண்ற விதமாகட்டும் எல்லாமே ரொம்ப இதுவுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பா நம்ம வந்து அவங்கள வெல்கம் பண்றது ரொம்ப நல்லா இருக்கணும், அப்பதான் அவங்க திரும்ப வருவாங்க நம்ம கிட்ட. இது வந்து நிறைய பேர் என்கிட்ட சொன்ன விஷயம். ஸோ நான் இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு பக்கம் போனேன், பட் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டாங்க, பட் நீங்க வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்றீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோட மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் பிளஸா நினைக்கிறது வந்து நான் கஸ்டமருக்கு கொடுக்குற அந்த வெல்கமிங் ஆகட்டும், அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஸ்பேஸ் ஆகட்டும், இதுதான் ரொம்ப ரொம்ப கஸ்டமருக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா, இப்போ இந்த மாதிரி நாம அவங்களை அப்ரோச் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அடுத்தது செகண்ட் வந்து அவங்களோட நீட் என்னவோ அதை ப்ராப்பரா கேட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த கரெக்ட் டைமிங்ல நம்ம கொடுக்கணும் அண்ட் கரெக்டான ப்ராடக்ட் வந்து நம்ம கொடுக்கணும், அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருக்கணும். ஓகேவா, இதெல்லாம் நம்ம கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வேற யாருக்கிட்டயுமே போக மாட்டாங்க, நீங்க எங்க இருந்தாலும் உங்களை மட்டும்தான் தேடி வருவாங்க. And discover your unique selling propositions. அதாவது excuse me.
ஸோ இப்போ வந்து நான் சாரீ ப்ரீ பிளீட்டிங் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா. ஸோ அதை பத்தின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் இன்ஸ்டாகிராம்ல ஆகட்டும், ஃபேஸ்புக்ல ஆகட்டும், யூடியூப்ல, வாட்ஸ்அப்ல நான் டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். ஃபர்ஸ்ட் ப்ரீ பிளீட்டிங் பண்ணி அயன் பண்ணி ட்ரே பண்றது ரொம்ப ட்ரெண்டா இருந்தது. பட் இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ளஃபி பிளீட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது நேச்சுரல் பிளீட்ஸ். எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியலா இருக்கிற மாதிரி இருக்கு. நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிட்டீங்கன்னா அது நல்லா இல்ல, ஒரு நேச்சுரல் லுக்கை வந்து கொடுக்கல, எனக்கு ஃப்ளஃபி பிளீட்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஸோ நம்ம வந்து இதுல வந்து அப்டேட்டடா இருக்கும் போது மட்டும்தான் நம்ம அடுத்த லெவல் வந்து ரீச் பண்ண முடியும், ஓகேங்களா. அடுத்தது கன்வெர்ட்டிங் விசிட்டர்ஸ் இன்டு பையர். இந்த கன்வெர்ட்டிங் விசிட்டர்ஸ் தான் அப்படிங்கிறது என்னன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க ஃபாலோவர்ஸை கெயின் பண்ணணும். ஃபாலோவர்ஸை கெயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க உங்களோட போஸ்ட் ரீல்ல வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஷேர் பண்ணலாம். அப்போ அந்த விஷயம் மூலமா உங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து உங்களோட கஸ்டமரா ஈஸியா நம்மளால எடுத்துட்டு போக முடியும். அடுத்தது அதே மாதிரி அவங்க கிட்ட ஒரு கஸ்டமருக்கு நீங்க ப்ரீ பிளீட், நான் ஃபர்ஸ்ட் இதுதான் பண்ணேன், ஒரு கஸ்டமருக்கு நான் ப்ரீ பிளீட் பண்ணி கொடுத்தேன் என்னோட ஃபர்ஸ்ட் ஆர்டர். அது நான் ஒரு 3 months கண்டினியூஸா பர்ஃபெக்டா பிளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் போஸ்ட் பண்ணவே ஆரம்பிச்சேன். இப்ப பாத்தீங்கன்னா எடுத்த உடனே நான் எந்த இதுவுமே பண்ணவே கிடையாது. ஸோ ஒரு பர்டிகுலர் டைம் எடுத்துக்கிட்டு அந்த பர்ஃபெக்ஷன் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தேன். என்னோட போஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு 700 போஸ்டுக்கு மேல போட்டிருக்கேன். பட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா என்ன மாதிரி என்னோட ப்ரீ பிளீட்டிங் பாக்ஸ் போர்டிங் இருந்ததோ சேம் அதே தான் இப்ப வரைக்கும் இருக்கும். ஸோ அதுல வந்து அவ்வளவு பெர்ஃபெக்ஷன் வந்து நான் கொடுத்துருப்பேன். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ஒரு ரிவ்யூ கேட்கணும். ஸோ நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், உங்களோட ரிவ்யூவை ஃபீட்பேக்கை எனக்கு வாட்ஸ்அப் மூலமா சென்ட் பண்ணுங்க, இல்ல நீங்க அதுக்கு உங்களோட பேஜ் வந்து கூகுள்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கறத வந்து எடுத்த உடனே இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் எல்லாம் இப்பதான், பட் கூகுள்ல சர்ச் பண்ணுவாங்க. நீங்க உள்ள இருக்கீங்க அப்படின்னா, இப்ப சேலம் பீப்புள் நீங்க அப்படின்னா, இல்ல திருச்செங்கோட்ல இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு ஃபெமிலியரான பீப்புள் உங்களுக்கு தெரியும். நீங்க இப்ப சென்னை போறீங்க அப்படிங்கிறப்போ நீங்க ஃபர்ஸ்ட் போய் சர்ச் பண்றது கூகுளா தான் இருக்கும். ஸோ அதுதான் நியர்பை வந்து உங்களுக்கு காமிக்கும். அதுல வந்து நீங்க இன்ஸ்டால போய் சர்ச் பண்ணும்போது சாரி ட்ரெப்பிஸ்ட் அப்படின்னா வருவாங்க நிறைய பேர். பட் கூகுள்ல போய் நீங்க சர்ச் பண்ணும்போது தான் உங்களுக்கு நியர்பைல இருக்கிறவங்களை பத்தி தெரியும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நீங்க கூகுள்ல வந்து கண்டிப்பா உங்களோட பேஜ வந்து பிசினஸ் பேஜ வந்து எடுத்து வச்சிருக்கணும், ஓகேங்களா. அப்படி பண்ணும்போது அதனோட ரிவ்யூஸ் ரேட்டிங்ஸ் எல்லாம் வந்து நீங்க அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு எனக்கு இந்த மாதிரி உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க. ஸோ இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களை மாதிரியே மற்ற கஸ்டமருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறத வந்து நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்தரா வர கஸ்டமர்ஸ்க்கு நம்ம அதை ப்ரூஃபா காமிக்க முடியும். நம்மளோட என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நான் அதை வந்து ஷேர் பண்ணிருப்பேன். என்னோட ஃபர்ஸ்ட் கஸ்டமர் சென்னை. ஸோ அவங்க வந்து அட்டன் என்னோட ப்ரீ பிளீட்டிங் சர்வீஸை பார்த்துட்டு அதுக்கு வந்து இப்படி ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க அப்படிங்கறது ரிவ்யூவா ஒரு ஹைலைட்ல வந்து நான் சேவ் பண்ணி வச்சிருப்பேன், ஓகேங்களா. அடுத்தது வேல்யூயிங் பையர்ஸ். ஸோ இதுதான் என் ஆல்ரெடி இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், திரும்ப சொல்றேன். ஸோ லிசன் டு யுவர் கஸ்டமர்ஸ். ஸோ கஸ்டமர்ஸோட நீட் என்ன அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம லிசன் பண்ணணும். ஸோ அவங்க ஒரு ஐடியா, இப்போ நான் எனக்கு ப்ரீ பிளீட்டிங் பண்ண தெரியும், நீங்க வந்து அதை சொல்ல வேண்டாம் அப்படி எல்லாம் இல்லாம. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஐடியாஸ் இருக்கும், எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுங்க அப்படிங்கறது அந்த ஜஸ்ட் நம்ம லிசன் பண்ணணும். ஸோ லிசன் பண்ணிட்டு நம்மளுக்கு தெரியும் அவங்களோட பாடி டைப் என்ன, அவங்களுக்கு இது வச்சா நல்லா இருக்குமா, அதிகமா வச்சா நல்லா இருக்குமா, கம்மியா வச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிற சஜஷன் வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம வந்து இல்ல நான் இப்படி பண்றேன்னு சொல்றதை விட்டுட்டு உங்க பாடிக்கு இது ரொம்ப அழகா இருக்கும், நம்ம இதை ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி அவங்களையும் லிசன் பண்ணிட்டு நம்மளோட ஒப்பீனியனை அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி சொல்லும் போது யாரா இருந்தாலுமே அதை வேண்டாம்னு கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. அண்ட் அவங்க ஏதாவது ஹார்ஸா கூட பேசுவாங்க, பட் நம்ம அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ரிப்ளையா கொடுக்கணும். ஸோ எனக்குமே வந்து ஸ்டார்ட் ஆகும் போது நிறைய லைக்ஸ் வராது, கமெண்ட்ஸ் வராது, எதுவுமே இருக்காது. பட் ஒன்ஸ் நான் வந்து அந்த ஹேர்ஸ்டைல் வீடியோ போடும்போது நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. செகண்டா ஒரு வீடியோ போடும்போது அதுல வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. லைக் எப்படின்னா இதெல்லாம் ஒரு ஹேர்ஸ்டைலா, இதெல்லாம் வந்து நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் அவங்களை இக்னோர் பண்ணிருங்க.
ஏன்னா நம்ம க்ரோ ஆகுறோம் அப்படிங்கிறது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எப்போ வருதோ அப்பதான் நம்ம க்ரோ ஆகுறங்கிறதே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதுல யாராவது இன்ஸ்டாகிராம்ல வந்து நான் இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரி பார்ட் டைமா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இவ்வளோ ஐடியாஸ் இருக்கு, நான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு சின்னதா ஆன்லைன் ஸ்டோர் வச்சிருக்கேன், அந்த மாதிரி யாராவது இருக்கீங்களா கேர்ள்ஸ்? யாருமே இல்லையா? எஸ் மேம், we are going to. ஓ, நிறைய எஸ் வருது, பரவாயில்லையே. ஓகே, ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ரீல்ஸ் போட்டிருப்பீங்க, ஒரு சிலது வந்து ரீச் இருக்கும், ஒரு நாள் வந்து நிறைய ரீச் போகிற மாதிரி இருக்கும், ஒரு நாள் கம்மியாக. நீங்கள் போட்டிருப்பீங்க இல்லைங்களா ரீல், அதில் போயிட்டு இன்சைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் போய் செக் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செஷன் முடிச்சதுக்கப்புறம் உங்களோட இன்ஸ்டாகிராம் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க, அதில் நீங்கள் எந்த வீடியோ உங்களுக்கு ஹையஸ்ட் கொடுத்துருக்கு. அதாவது நார்மலாக இன்னைக்கு எனக்கு 10K வியூஸ் போயிருக்கு, இன்னொரு வீடியோ பார்த்தேன்னா 6 மில்லியன். ஸோ அதனோட இன்சைட் நான் செக் பண்ணுறேன் அப்படின்னா அதில் வந்து டீட்டெயில்ஸ் இருக்கும், ஓகேங்களா? அப்படி நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு நீங்கள் அடுத்தது என்ன நம்ம அதில் மாடிஃபை பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணுங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அதை பற்றி கண்டிப்பாக சர்ச் பண்ணணும். ஒரு வீடியோ போட்டு முடிச்சா கூட ஏன் இது ரீச் வரல, இதுக்கு முன்னாடி ரீச் இருந்தது அப்படிங்கிறத வந்து கம்பேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? இதுதான் இன்சைட் வந்து செக் பண்றது இன்ஸ்டாகிராம்ல. இது ஃபேஸ்புக்லயும் இருக்கும், நீங்க செக் பண்ணிக்கலாம். எக்ஸ்பிரஸ் கிராட்டிட்யூட். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ப்ரீப்ளீட் பண்ணி கொடுக்குறோம், இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்கள வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் பண்றதோ, எக்ஸ்ட்ராவா ஒரு டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்கறதோ, அண்ட் எக்ஸிஸ்டிங் கஸ்டமரா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு அந்த வேல்யூ ஒரு 10 ரூபீஸா கூட இருக்கலாம் அதனோட வேல்யூ. பட் ஒருத்தங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா நம்ம இந்த ஒரு விஷயத்தை கொடுக்குறப்போ அவங்க வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் நீங்க நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சாரி ப்ரீ ப்ளீட்டிங் பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணிட்டு அழகா அதுல அவங்க வந்து என்ன ஏஜ் இருக்குன்னா ஒரு 45+. இதுவே கேர்ள்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு ஹேர் அக்சசரிஸோ இல்ல அந்த மாதிரி விஷயம் நான் ட்ரை பண்ணிருப்பேன். பட் அவங்க ஒரு மாம் அப்படிங்கறதுனால நிறைய கோவில் போவாங்க, அவங்களை பத்தி எனக்கு ஒரு அளவுக்கு தெரியும், ஃபேமிலியர் அப்படிங்கறதுனால நான் என்ன பண்ணேன்னா, திரி தூண்டுவோம்ல அந்த குச்சி இருக்கும், அது வந்து ஒரு ஸ்டீல்ல வந்து வாங்கி எக்ஸ்ட்ராவா ஹாப்பி ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு, ஹாப்பி டிரைப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இதை ப்ரெசென்ட் பண்ணேன் ரிவார்டா, ஓகேங்களா? அப்போ அவங்க எனக்கு கொடுத்த அப்ரிசியேஷன் அது வந்து மற்றவங்களுக்கு வந்து வேர்ட் பை மவுத்ல நிறைய சொன்னாங்க. ஸோ இந்த பொண்ணு அழகா பண்ணி கொடுத்துருந்தாங்க, அதுக்குண்டான ஒரு வீடியோவும் கொடுத்துட்டாங்க, அதை எவ்வளோ அழகா கட்டணும் அப்படிங்கிற ஒரு வீடியோவும் கொடுத்துட்டாங்க. அண்ட் அது இல்லாம இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தாங்க, நல்லா நான் ரொம்ப நாள் வாங்கணும்னு நினைச்சு, அவங்க ஒரு 10 ரூபாய் தான் அது, ஈஸியா அவங்களால வாங்கியிருக்க முடியும், நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன், பட் அது எனக்கு இப்ப கிடைச்ச உடனே அவ்வளோ ஹாப்பியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கால் பண்ணி எனக்கு வந்து ஷேர் பண்ணாங்க. ஆனா அது ஒரு சின்ன விஷயம் தான் இல்லைங்களா? இதுதான் எல்லா கஸ்டமருமே, இப்ப நம்மளுமே அப்படிதான், ஆடி ஆஃபர், டிஸ்கவுண்ட்ஸ் இதெல்லாம் வந்து நாம என்னதான் பர்ச்சேஸ் பண்ணாலும் கடைசியா நம்ம போய் இந்த கட்டை போய் கேட்போம் இல்லையா, சென்னை சில்க்ஸ்ல இல்ல போர்த்திஸ்ல, அதேதான் எல்லா கஸ்டமருமே அதுதான் எதிர்பார்ப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு ரிவார்டு டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்கல அப்படின்னாலும் அவங்க ஒரு ஹாப்பி ஆகுற மாதிரி, நீங்க இந்த மாதிரிதான் கொடுக்கணும்ட்டு இல்ல ஒரு நோட், ஸோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து கோட் மாதிரி எழுதி ஹாப்பி ஷாப்பிங், கீப் சப்போர்ட்டிங் வித் அஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கலாம். அதை எடுத்து அவங்க படிக்கும் போது ஒரு பாசிட்டிவாக ஒரு கோட் கொடுக்குறீங்க, பட் அது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல அவங்க ஏதாவது ஒரு சேடாக இருந்தால் கூட நமக்காகவே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அதை வந்து அவங்கள ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ நீங்க ஒரு ஒரு கஸ்டமரை வேல்யூ பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களை லிசன் பண்ணணும், அவங்களுக்கு ப்ராப்பரான ரிப்ளை கொடுக்கணும், அண்ட் அவங்களுக்கு ஒரு ரிவார்ட் மாதிரி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்கும்போது தான் நம்மளோட கஸ்டமர் எப்பவுமே நம்மளுக்கு இருப்பாங்க, அண்ட் மற்றவங்களுக்கு நம்மள சஜஸ்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அடுத்தது கிரியேட்டிங் சஸ்டைனபிள் பிஸ்னஸ் மாடல். இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஸோ நிறைய பேர் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்றது நீங்க பார்த்துருப்பீங்க,
நான் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணல, பட் கன்சல்டேஷன் என் ஃப்ரெண்டு கிட்ட வந்து அதை பத்தி கேட்டேன். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, அதுல என்ன பண்ணுவாங்க, அதனால நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படிங்கறதெல்லாம் வந்து கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் இதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளாஸுக்கு ஒரு 6,000 to 7,000 ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். அண்ட் இங்கிருந்து நான் கோயம்புத்தூர்ல தான் கத்துக்கிட்டேன், அப் அண்ட் டவுன் அது இதெல்லாம் டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு 10,000 நான் வந்து இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். அண்ட் அதை முடிச்சதுக்கு அப்புறம், கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அயன் போர்டு நான் புதுசா வாங்கல, அயன் பாக்ஸுமே புதுசா வாங்கவே கிடையாது. அந்த 3 months எங்கிட்ட ஒரு நார்மல் ட்ரை அயன் பாக்ஸ், எல்லாருக்கும் வீட்லயும் இருக்கு இல்லையா அந்த மாதிரி ஒரு ட்ரை அயன் பாக்ஸ், அதை வச்சுதான் என்னோட ப்ராக்டிஸ வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் டேபிள், நார்மலா எல்லாத்து வீட்லயும் ஒரு கம்ப்யூட்டர் டேபிளோ ஏதாவது ஒரு டேபிளோ இருக்கும், அந்த டேபிள் வச்சுதான் நான் வந்து ப்ரீ ப்ளீட்டிங் எல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு ஒரு கிட் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க, எனக்கு பெருசா சேஃப்டி பின் மட்டும் வாங்குற மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து என்னோட சிஸ்டருக்கு, அம்மாக்கு, பக்கத்துல நெய்பர்ஸ்க்கு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பாடி டைப்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சேன். அண்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் என்ன ப்ரெசன்டபிளா வச்சுக்கிட்டேன், இப்போ நீங்க வந்து ஒரு கிளாத்திங் பண்றீங்க அப்படின்னா, நீங்க அதை வேர் பண்ணிட்டு அது எவ்வளவு அழகா இருக்குது அப்படிங்கறத வந்து ஒரு ரீலா போடும்போதுதான் அது ஈஸியா ரீச் ஆகும். ஸோ எனக்கு எப்போ அந்த ரீச் கிடைச்சது அப்படின்னா, நான் எப்போ செல்ஃபா ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சனோ, என்னோட ஃபேஸ் காமிக்க ஆரம்பிச்சனோ, அப்பதான் எனக்கு உண்டான கஸ்டமர்ஸ் வந்தாங்க. நாம ஏன்னா இப்போ நிறைய ஃபேக் ஐடிஸ் இருக்கு, நீங்க கேட்டீங்க இல்லையா, நான் நிறைய ரீல் போடுறேன், கஷ்டப்பட்டு எடிட் பண்றேன், எனக்கு வந்து ஃபாலோவேர்ஸே வரல அப்படின்ட்டு. ஸோ உங்களோட பிசினஸ்ல வந்து நீங்க வந்து செல்ஃப், நான் தான் இந்த பிசினஸ் பண்றேன், நான் தான் எனக்கு உண்டான ஃபுல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறப்போ, உங்களை நம்பி கண்டிப்பா சாரிய கொடுப்பாங்க, சாரி ஆகட்டும் இல்ல மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி இல்ல கண்டிப்பா நீங்க ஃபேஸ் தான் காமிக்கணும் அப்படிங்கறதும் இல்ல, நீங்க ஏதாவது ஒரு யூனிக்னஸ் இருந்தது அப்படின்னா ஈஸியா ரீச் ஆகலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸியா ரீச் ஆகணும்னா, உங்க ஃபேஸ் காமிக்கும் போது இன்னுமே அதை வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு போகலாம். ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் வருமோ அதெல்லாம் ரொம்ப நீங்க யோசிக்கவே வேண்டாம், ஜஸ்ட் இக்னோர். பேசுறவங்க எப்பவுமே பேசிட்டே அதே லெவல்ல தான் இருப்பாங்க, நம்ம நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே தான் இருப்போம், ஓகேங்களா? அதே மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னா, அவங்க நம்மளோட பேஜ் செக் பண்ணிட்டு நம்மளுக்கு என்னென்ன மாதிரி போஸ்ட் பண்ணணும், இப்போ ட்ரெண்டிங் ஆடியோ யூஸ் பண்றது, ஹேஷ்டாக்ஸ், இந்த மாதிரி டீடைல்ஸ் தான் அவங்க கொடுக்குறாங்க. அண்ட் கான்டென்ட் வந்து இந்த மாதிரி ஒரு கான்டென்ட் போட்டீங்கன்னா இப்போ இது ட்ரெண்டிங்கா இருக்கு, இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களோட பேஜ் வந்து அவங்க அதாவது இந்த பர்டிகுலர் டைம்ல போஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கறது மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க, ஓகேங்களா? பெய்ட் அட்வர்டைசிங், பெய்டுங்கிறது இப்போ நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ப்ரமோஷன்ஸ் எல்லாம் பண்றாங்க, கொலாபரேஷன் சொல்லி சொல்லுவோம். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சில ஃபேமிலியரா இருந்தவங்க கிட்ட வந்து, சேலம்ல இருக்காங்க அப்படின்னா, அவங்க கிட்ட கொடுத்து என்னோட ப்ராடக்ட ப்ரமோட் பண்ணி தர சொன்னேன். அதுலயுமே எனக்கு வந்து பெருசா ரீச் இல்லை, நான் எப்போ என்னோட ஃபேஸ் காமிச்சனோ அப்போதான் வந்து எல்லாருமே ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி எனக்கு ஃபேஸ் காமிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா, உங்களோட குவாலிட்டி மூலயமா மற்றவங்களை வச்சு ப்ரமோட் பண்ணி கொலாபரேஷன் பண்ணி நீங்க பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்க இன்ஸ்டாகிராமுக்கு பெய்ட் பண்றது மூலமா, அதாவது பூஸ்ட் போஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை வந்து நீங்க பூஸ்ட் பண்ணும்போது நீங்க கரெக்டான ஒரு ஆடியன்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். அதுல உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும், ப்ராப்பரா வந்து இருக்கும், அதாவது நீங்க எந்த ஆடியன்ஸ், லேடிஸ் வேணுமா, கிட்ஸ் வேணுமா, யாரு டார்கெட்டட் ஆடியன்ஸ் அப்படிங்கறத நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன ஏஜ்ல இருந்து என்ன ஏஜ் வரைக்கும் நமக்கு வேணும் அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த ஊர்ல, சேலம் மட்டும் இருந்தா போதும் அப்படின்னா சேலம் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்ல தமிழ்நாடு ஃபுல்லா வேணும், இல்ல வேர்ல்டு ஃபுல்லா, இல்ல எனக்கு வந்து யூஎஸ்ல மட்டும் கிளைண்ட் வேணும், அந்த பர்டிகுலர் ஏரியால மட்டும் வேணுங்கிறத நீங்க செலக்ட் பண்ணிட்டு பூஸ்ட் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஒரு பேமெண்ட் இருக்கும், பர் டே கிப்லோ அப்படிங்கறது, நீங்க அது மூலமா கூட உங்க பிசினஸ வந்து ரன் பண்ணலாம், ஓகேங்களா? அடுத்தது செக்யூர் யுவர் சோசியல் மீடியா வெப்சைட். எப்பயுமே நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய பேர் வந்து உங்களோட அவங்க நல்லா க்ரோ ஆயிருப்பாங்க, திடீர்னு பார்த்தா யாராவது ஒருத்தர் அவங்களை ஹேக் பண்ணிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் நீங்க இப்ப இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்க, ஸோ அதுக்கான ஒரு டிப் சொல்றேன். நீங்க இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, மேல டாப், இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, டாப் கார்னர்ல அந்த 3 lines இருக்கும் இல்லைங்களா,
அந்த த்ரீ லைன்ஸ்ல செட்டிங்ஸ்ல போயிட்டு டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் ஆப் மூலமா பண்ணிக்கலாம், இல்ல உங்களுக்கு மெசேஜ் மூலமா வரும், இல்ல வாட்ஸ்அப் மூலமா வரும். அதை வந்து நீங்க யாருனாலையுமே உங்க பேஜ வந்து ஹேக் பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம கஷ்டப்பட்டு அதை வந்து க்ரோ பண்ணியிருக்கோம், அதை வந்து ப்ராப்பரா நம்ம வேற யாரும் யூஸ் பண்ணாத அளவுக்கு செக்யூரா வச்சுக்கணும். அதுக்கு இந்த டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி அதை பத்தி தெரியாது அப்படின்னா நீங்க கண்டிப்பா இன்னைக்கு போய் செட்டிங்ஸ்ல செக் பண்ணி அதை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. வேற யாராவது ட்ரை பண்ணும்போது லாகின் பண்ண உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதே மாதிரி யூஸ் ஸ்ட்ராங் லாகின் கிரெடென்ஷியல், கரெக்டா பாஸ்வேர்டு வந்து கரெக்டா கொடுத்துக்கோங்க. அது அதுலயே வந்து ஸ்ட்ராங் அந்த மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் செக் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஃப்ரீக்வென்ட்லி சேஞ்ச் பாஸ்வேர்ட்ஸ், பாஸ்வேர்ட் வந்து இயர்லி ட்வைஸ் வந்து நீங்க சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா, அப்பதான் நம்ம இந்த ஹேக் பண்றது அதுல இருந்தெல்லாம் வந்து தப்பிக்க முடியும். அடுத்து பி ஆக்டிவ். சோ நாம ஆக்டிவா இதுக்கு முன்னாடி சொன்ன பாயிண்ட் அகைன் ரிபீட். யா எஸ் டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அதுதானே கேக்குறீங்க? எஸ் எஸ். சோ நீங்க இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணீங்க அப்படினா உங்களோட ஹோம் பேஜ்ல அந்த 3 டாட் கிளிக் பண்ணீங்க அப்படினா அக்கவுண்ட் பிரைவசின்னு ஒரு ஆப்ஷன் வரும். சோ நீங்க பிரைவேட் அக்கவுண்டா இருந்ததுனா நீங்க அதை ப்ரொஃபஷனலா மாத்துறதுனா மாத்திக்கலாம். ஸ்விட்ச் டு ப்ரொஃபஷனல் அக்கவுண்ட்னு ஒரு ஆப்ஷன் வரும். சோ இத பத்தி எல்லாம் டிஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்கோங்க. அதாவது நீங்க வந்து ப்ரொஃபஷனல் அக்கவுண்ட் இருந்ததுனா ஓகே, இல்ல பிரைவேட் அக்கௌண்டா இருக்கிறத வந்து நீங்க ப்ரொஃபஷனலா மாத்தும் போதுதான் உங்களுக்கு பிசினஸ் டூல்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது எதுல மாத்தணும்னா அக்கௌண்ட் பிரைவசில, பிரைவேட் அக்கௌண்ட் இருக்கும், அதை வந்து அக்கௌண்ட் டைப் அதுல நீங்க போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியா விசிபிள் ஆகும். ஓகேவா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுக்கும்போது அதுல போயிட்டு டூ ஃபேக்டர் அதாவது அக்கௌண்ட் சென்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா, அந்த அக்கௌண்ட் சென்டர் அப்படிங்கிறதுல பாஸ்வேர்ட் அண்ட் செக்யூரிட்டி அதை நீங்க கிளிக் பண்ணிக்கணும். ஓகேவா, பாஸ்வேர்ட் அண்ட் செக்யூரிட்டில போயிட்டு டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட பேஜ் நேம் வந்து விசிபிள் ஆகும். நான் சேலம் சாரி ட்ரிபிஸ் எஸ்டி அப்படிங்கிறப்போ என்னோட நேம் வந்து விசிபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணி உள்ள போகும்போது ஆத்தென்டிகேஷன் ஆப் அதாவது ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதுல இருந்து நாம பண்ணிக்கலாம். அது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் வந்து டிஎம்ஸ் மூலமா இல்லைன்னா வாட்ஸ்அப்ல நோட்டிபிகேஷன். அந்த வாட்ஸ்அப்பை நீங்க வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் கேட்கும், அதெல்லாம் கண்டினியூ கண்டினியூ கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் ஒரு கோட் மாதிரி வரும். ஓகேங்களா, அந்த கோட் வந்து நீங்க எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல கொடுத்துட்டு அதுக்குண்டான மெயில் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் யாரு உங்களோட அக்கௌண்ட் நீங்களே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேற ஒரு இதுல இருந்து மொபைல்ல இருந்து நீங்க உங்களோட பேஜை லாகின் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அந்த இடத்துல நோட்டிபிகேஷன் இந்த ஏரியால இருந்து ஒருத்தங்க உங்களுக்கு வந்து லாகின் பண்றாங்க இஸ் தட் யூ அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஸோ நீங்களா இருந்தா அதை அக்செப்ட் கொடுத்து நீங்க லாகின் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்க டிக்ளைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே மேம், தேங்க்யூ. அடுத்தது அதர் ஸ்ட்ராட்டஜிஸ். ரொம்ப லாங்கா போகுதா, வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? யூஸ்ஃபுல்லா இருக்கா இந்த விஷயம்? எஸ் எஸ் மேம், யூஸ்ஃபுல்லா இருக்கு. மேம் இன்னொரு டவுட் மேம். ஆ சொல்லுங்க மேம். இப்ப ஆன்லைன்ல ஸ்கேம் பண்றவங்க சில பேர் இருப்பாங்கல்ல மேம், லைக் ஆன்லைன் பேமெண்ட் பண்றேன் லைக் அது பண்றேன்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க, ஆர்டர் போனதுக்கு அப்புறம் பண்ண மாட்டாங்க, அட்வான்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் நான் ஃபுல் பேமெண்ட் நீங்க ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எப்படி மேம் ஹேண்டில் பண்றீங்க? இப்போ எனக்கு வந்து நான் சாரி ப்ரீ ப்ளீட்டிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா. இப்போ எனக்கு சென்னையில இருந்து ஒரு கொரியர் பண்றாங்க அப்படின்னா சாரி எங்கிட்டதான் இருக்கும். இப்ப நீங்க கஸ்டமர் பத்தி கேக்குறீங்களா இல்ல செல்லர்ஸ் பத்தி கேக்குறீங்களா? கஸ்டமர்ஸ் பத்தி கேக்குறேன் மேம். கஸ்டமர்ஸ். சோ கஸ்டமர்ஸ் வந்து நீங்க மேக்ஸிமம் வந்து சிஓடி அப்படினு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். சிஓடி இருக்கா அப்படினு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. சோ அது வந்து நீங்க அந்த ஆப்ஷனே கொடுக்காதீங்க. நிறைய பேர் அதை வந்து
ஒரு உங்களுக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம், வேணும்னே வந்து நீங்க அதுல லாஸ் ஆகணும் அப்படிங்க. எனக்கு அது வந்து நடந்திருக்கு, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. சோ அவங்க வந்து நான் வந்து பே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க பார்சல் கொரியர் பண்ணிருங்க நான் பண்றேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு காலும் பண்ணல, நான் பண்ணதுக்கும் ரிப்ளை பண்ணல. அதனால எப்பயுமே உங்களோட பிசினஸ்ல கரெக்டா இருங்க. அதாவது கஸ்டமர் எனக்கு சிஓடி வேணும்னு கேட்டாங்கன்னா, சாரி மேம் நாங்க அந்த ஆப்ஷன் எங்க கிட்ட இல்ல, பட் உங்களோட ப்ராடக்ட் உங்களுக்கு செக்யூரா ரிசீவ் ஆகும். அதாவது நாம் அதுக்குதான் நம்மளோட ரிவ்யூஸ் எல்லாம் போடுறது. கஸ்டமர்ஸ்கிட்ட எப்பவுமே அந்த சிஓடி ஆப்ஷன் வந்து நீங்க கொடுக்கவே கொடுக்காதீங்க. நான் மறுபடியும் பே பண்றேன், இல்ல ஒரு சிலர் இன்னும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கறத சும்மா டைப் பண்ணிப்பாங்க, 1000 rupees அப்படிங்கறத டைப் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நம்மளுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புவாங்க. நம்ம பிஸியில என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுக்கு அக்கௌண்ட்ல அமௌண்ட் ரிசீவ் ஆகி ஆயிருக்கா என்னங்கிறத பார்க்காமயே அவங்களுக்கு ஆர்டரை வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். அப்புறம் தான் தெரியும் நம்ம லாஸ்டா டேலி பண்ணும் போது என்னடா வரல அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி கூட ஸ்கேம் பண்றாங்க. ஸோ உங்களுக்கு ஆன்லைன்ல ஒருத்தங்க ஆர்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்கன்னு நம்ம சொல்லுவோம் நம்மளோட நெக்ஸ்ட் வந்து நம்ம அக்கௌண்டிங் பண்றதுக்காக. பட் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் கூட பண்றாங்க. அதனால நீங்க அவங்க பண்ணிருக்கிற அமௌண்ட்டை வந்து வெரிஃபை பண்ணணும், கிராஸ் செக் பண்ணணும், என்ன நேம்ல பண்ணிருக்கீங்க எனக்கு வரல. ஏன்னா இது எனக்கு வந்து பர்சனலா நடந்தது, நான் உங்களுக்கு வந்து 2000 பண்றதுக்கு பதிலா 10,000 பண்ணிட்டேன் மேம், பேலன்ஸ் 8,000 எனக்கு அனுப்புங்க. ஸோ இது யாராவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும், இல்ல உங்களோட தெரிஞ்சவங்க அந்த மாதிரி யாராவது இதை ஃபேஸ் பண்ணிருக்காங்களா? ரீல்ஸ்லயும் பாத்திருப்பீங்க. சோ இது வந்து எனக்கு இருந்திருக்கு, பட் நான் முன்னாடியே அதை பத்தி ஒரு அவேர்னஸ் இருந்ததுனால நான் செக் பண்ணிட்டு நான் திரும்ப என்ன பண்ணேன்னா, 20,000 அப்படின்னு நானே மெசேஜ் டைப் பண்ணி ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அனுப்பிச்சிட்டேன், நீங்க பேலன்ஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. சோ நம்ம எல்லா இடத்துலயுமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், நம்மளோட ஒர்க் பிஸியில அப்படி இப்படி நம்ம மறந்துடாம இந்த இந்த விஷயமெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுவோம் அவங்க கிட்ட. ஸோ அவங்க ஒருத்தர் ஆர்டர் பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுக்கு நிஜமாலுமே நீட் இருந்ததுன்னா அவங்க ப்ராப்பரா நம்மளுக்கு டைரக்டா கான்டாக்ட் பண்ணுவாங்க, ஹாய்னு மெசேஜ் போடுவாங்க. அதுக்கப்புறம் நாம சொல்லுங்க மேம் அப்படின்னு கேட்டா ஹலோன்னு மெசேஜ் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய பீப்புள் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு வேற ஒர்க் இல்லை, அதனால இதுதான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ டைரக்ட் நம்ம இன்ட்ரெஸ்டடா இருக்கிற பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா, டைரெக்டா அவங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை நம்ம கிட்ட கேட்பாங்க, உடனே பேமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி தான் நீங்க அவங்கள வெரிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸோ நெக்ஸ்ட் போலாமாடா? எஸ் மேம். அடுத்தது இப்போ நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, இன்ஸ்டாகிராம்ல இந்த பர்டிகுலர் டைம்ல வந்து போஸ்ட் பண்ணா ரீச் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி யாராவது பண்ணிருக்கீங்களா? அந்த அதனுடைய ஆப்ஷன்ஸ் யாருக்காவது தெரியுமா? மேம் கேள்விப்பட்டிருக்கோம் மேம், பட் அது வொர்க் ஆகுமான்னு கேட்டீங்க அது தெரியாது மேம், அதனால நாங்க எதுவும் போடலாம். ஓகே, ஆக்சுவலா அது கண்டிப்பா ஒர்க் ஆகுது. நான் அது வந்து ஸ்டில் நான் இப்ப வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்சைட் செக் பண்ணணும். நம்மளோட இன்சைட் செக் பண்ணோம்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ் எந்த டைம்ல ஆக்டிவா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ பர்டிகுலர் டைம் இது வந்து எல்லாத்துக்குமே வேரி ஆகும். மேக்சிமம் ஈவினிங் டைம்ல போஸ்ட் பண்ணும் போது எல்லாருமே கொஞ்சம் ஒர்க் முடிச்சுட்டு ரிலாக்ஸேஷனுக்காக இன்ஸ்டாகிராம்குள்ள வருவாங்க, ஃபேஸ்புக்ல வருவாங்க ரீல்ஸ் பார்க்க. அப்போ நம்ம ஈவினிங் 5:20 to 5:40 நம்ம போஸ்ட் பண்ணும் போது கரெக்டா ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகும். ஓகேங்களா? இப்போ என்னோட கஸ்டமர் 6 மணிக்கு மேலதான் வந்து ஆக்டிவ், அதாவது 6 மணிக்கு தான் என்னோட கஸ்டமர் அதிகமா ஆக்டிவ்ல இருக்காங்க. இப்போ நீங்க உங்களோட ஃபாலோவர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும் இல்லைங்களா? இப்போ என்னோட 60,000 ஃபாலோவர்ஸ், அதை வந்து நான் கிளிக் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, உள்ள போச்சு அப்படின்னா எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது வரும். அதை அப்படியே ஸ்க்ரால் டவுன் பண்ணீங்க அப்படின்னா கீழே ஒரு அனலிட்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது மண்டே இத்தனை பேர் ரீச் ஆக்டிவா இருக்காங்க, டியூஸ்டே இத்தனை பேர் ஆக்டிவா இருக்காங்க, வெட்னஸ்டே இந்த டைம்ல இத்தனை பேர் ஆக்டிவா இருக்காங்க அப்படிங்கிறது எல்லார்த்தோட
பேஜ்லயுமே வந்து விசிபிள் ஆகும். நீங்க செக் பண்ணுங்க ஓகேங்களா. உங்களோட ஃபாலோவர்ஸ் அந்த அந்த ஃபாலோவர்ஸை டச் பண்ணீங்க அப்படின்னா உள்ள போகும், அந்த ஆப்ஷனுக்குள்ள உள்ள போயிட்டு உங்களோட ஃபாலோவர்ஸ் மேல் எத்தனை பேர் ஃபீமேல் எத்தனை பேர் எந்த கண்ட்ரில இருந்து ஃபாலோ பண்றாங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எத்தனை பர்சன் ஃபாலோ பண்றாங்க, ஸோ அவங்க என்ன டைம்ல ஆக்டிவா இருப்பாங்க, மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் என்ன டைம்ல ஆக்டிவா, என்னோட டைம் வந்து 6 o'clock என்னோட கஸ்டமர்ஸ் வந்து ஆக்டிவ் அதாவது என்னோட ஃபாலோவர்ஸ் ஆக்டிவா இருப்பாங்க. ஸோ தட் நான் என்ன பண்ணுவேன்னா நீங்க என்னோட பேஜ் விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் ஈவினிங் எப்பவுமே 5:30 to 5:40 என்னோட போஸ்ட் ரீல் ஆகட்டும் எதா இருந்தாலுமே நான் ஷேர் பண்ணிருப்பேன், அதாவது 5:40 முன்னாடி 5:20 to 5:40. சோ இது கண்டிப்பா வர்க் ஆகுது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட டைமிங் வந்து செக் பண்ணி பாருங்க. அந்த டைமிங் எங்க மேம் செக் பண்ண சொன்னீங்க, லைக் எப்படி செக் பண்ணலாம்? ஃபாலோவர்ஸ் னு ஒரு ஆப்ஷன் சொன்னீங்க, இதுல வந்து இவ்ளோ ஃபாலோவர்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து போஸ்ட் னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சென்டர்ல ஃபாலோவர்ஸ், நீங்க ஃபாலோயிங் எத்தனை பேர்த்த பண்றீங்க, அந்த மூணு ஆப்ஷன் வரும் இல்லைங்களா, அந்த மிடில் இருக்கிறதா ஃபாலோவர்ஸ், அதை டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷனுக்குள்ள போகும் ஓகேங்களா, இன்ஸ்டாகிராம்குள்ள அதுல போயிட்டு நீங்க செக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபாலோவர்ஸோட லிஸ்ட் காமிக்குது மேம், ஃபாலோவர்ஸோட லிஸ்ட் லிஸ்ட் காமிக்குது. அதுல இன்னொரு ஆப்ஷன் மறந்துட்டேன், ஆக்சுவலா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா flagged for review அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், இது யாருக்காவது வருதா உங்களோட மொபைல்ல, அதாவது நீங்க பிசினஸ் ப்ரொஃபைலா வச்சிருக்கீங்க அப்படிங்கிற போது. ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா bot followers அவங்களெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும் ஓகேங்களா, அந்த மாதிரி ஆப்ஷன் யாருக்காவது வருது? இல்ல மேம் இது வரைக்கும் வந்தது இல்ல. ஓகே ஓகே. ஸோ அப்போ நீங்க எந்த இதுவுமே உங்களுக்கு பாட் ஃபாலோவர்ஸ் எல்லாம் யாருமே இல்லை, நீங்க கரெக்டா தான் உங்களோட பேஜ் வந்து மெயின்டைன் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். சாரி இதுல வந்து அந்த ஃபாலோவர்ஸ் டச் பண்ணாம கீழே வந்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் டேஷ்போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா? ப்ரொஃபஷனல் டேஷ்போர்ட் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல வந்து இன்சைட்னு ஆப்ஷன் வரும், அக்கௌண்ட்ஸ் ரீச்ட், அக்கௌண்ட்ஸ் என்கேஜ்ட், அந்த டோட்டல் ஃபாலோவர்ஸ் இருக்கு இல்லைங்களா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டோட்டல் ஃபாலோவர்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா க்ரோத், உங்களுக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க, எத்தனை பேர் அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க இந்த மந்த்ல, லாஸ்ட் 30 days நீங்க செக் பண்ணிக்கலாம். அண்ட் டாப் லொகேஷன்ஸ் சிட்டிஸ் கண்ட்ரிஸ் அந்த மாதிரி இருக்கும், அண்ட் ஆல் மென் உமன் அவங்க எல்லாம் எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜெண்டர் இப்ப என்னோடதுல வந்து 83% வந்து women இருக்காங்க, 17% வந்து men இருக்காங்க. சோ என்னோட டார்கெட்டட் ஆடியன்ஸ் women, சோ எனக்கு அவங்க தான் அதிகமா இருக்காங்க. அடுத்து most active times னு ஒரு ஆப்ஷன் வருதுங்களா? எஸ் மேம். அதுல பாருங்க 12 AM, 3, 6, 9 AM, 12 PM இதெல்லாம் வரும். அதுல பாத்தீங்கன்னா அந்த ரேஷியோ எதுல ஹையா இருக்கு உங்களுக்கு? 6 PM. 6 மேம். சோ அப்போ உங்களுக்கு உங்களோட டைமிங் வந்து நீங்க 5:30 to 5:40 குள்ள போஸ்ட் பண்ணனும். இதுவே உங்களுக்கு 3 PM க்கு வந்து ஆக்டிவா இருக்காங்க நிறைய பேர் அப்படினா நீங்க அதுக்கு முன்னாடி 2:40 குள்ள உங்களோட ரீல போஸ்ட் பண்ணிரணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எது வெச்சுப்பீங்க? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது எனக்கு வந்து 6 PM. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 3 PM ல ரொம்ப அதிகமா ஃபாலோவர்ஸ் ஆக்டிவா இருக்காங்க, என்னால அந்த அன்னைக்கு 6 PM போஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா நான் அதுக்கு முன்னாடியே கூட போஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க ஸ்கெடியூல் பண்ணுவோம் இல்லைங்களா, நம்மளோட ரீலை எடுத்து டிராப்ட்ல போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம், சேவ் பண்ணிட்டு ஆன் ஸ்பாட்ல நீங்க வந்து அதை ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல ஒரு சிலர் வந்து ஷெட்யூல் பண்ணி அந்த டைம்ல போஸ்ட் பண்ணுவாங்க, எனக்கு 5:40 to 5:40 வேணும். சோ அதுல ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்கு, என் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி யூஸ் பண்ணி அவங்க வந்து ரோபோட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபர்தர் ஆப்ஷன் எதுவுமே இன்ஸ்டாகிராம் அவங்கனால பண்ண முடியல, பிளாக் பண்ணிட்டாங்க, ரோபோட்டிக் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சோ உங்களுக்கு நாளைக்கு ஒரு கண்டென்ட் போஸ்ட் பண்ணணும், எனக்கு இன்னைக்கு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நான் மார்னிங் அதுக்கு உண்டான வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடிட் பண்ணிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்குவேன் ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு தடவை ப்ரிவியூ பார்த்துட்டு 5:30 to 5:40 நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து நீங்கள் ஆப்ஸ் எல்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணலாம், இன்சைட்ல வந்து இன்ஷாட்னு ஒரு ஆப் இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இன் ஷார்ட் அது வந்து ரொம்ப பெஸ்ட். சோ அது அதுல ஈஸியா உங்க நேவிகேட் பண்ண முடியும், ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும் அந்த எடிட்டிங் ஆப்ஷன் எல்லாமே. அண்ட் இப்போ இன்னும் ரொம்ப ஈஸியா இன்ஸ்டாகிராம்ல இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. சோ நம்ம பேசிக்கா ஒரு அதை இன்னொரு ஆப் மூலமா எடிட் பண்ணி அதை திரும்ப இன்ஸ்டாகிராம்ல போடுறதுக்கு பதிலா நீங்க வீடியோ எடுத்துட்டு இன்ஸ்டாகிராம்லயே எடிட் பண்ணி அது மூலமா வாய்ஸ் ஓவரும் கொடுத்துக்கலாம். அப்படின்னா பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணிடுவேன், அதுக்கு ஒரு கவர் கொடுப்பேன், அந்த கவர் கொடுத்து நீட்டா பேக் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு தேங்க்யூ கார்டு, ஸோ கீப் சப்போர்ட்டிங் அஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு தேங்க்யூ கார்டு அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது அதை எடுத்து அவங்க கீழதான் போடுவாங்க, பட் அதை பார்க்கும் போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், நல்லா நீட்டா இருக்கு, பேக்கிங் ரொம்ப சூப்பரா இருக்கு, இல்ல இது நல்லா இருக்கு பிடிச்சிருக்குங்கிறப்போ அந்த கார்டுல நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா மத்தவங்களுக்கு அது ஈஸியா அவங்க ஷேர் பண்ணுவாங்க. சோ அது மூலமாவும் நம்மளோட பயஸ் நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ பேக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாரி பாக்ஸ் ஃபோல்டிங் ஆகட்டும், இல்ல நீங்க ஒரு ப்ராடக்ட் கிளாத்திங் ஆகட்டும், எது வேணா எனிதிங் நீங்க அதை வந்து பேக்கிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பயஸ் வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். அடுத்தது அது நம்ம அந்த தேங்க்யூ கார்டு இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும்போது அதுலயும் நம்ம ப்ரமோட் பண்ணிக்கலாம் இல்லையா. சோ நான் இந்த சர்வீஸ் பண்ணிருக்கேன், அதை வந்து ஒருத்தங்க அந்த பேக்கிங் என்னது உங்க வீட்டுல இந்த மாதிரி இருக்கு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் பாக்குறாங்க அப்படின்னா நல்லா இருக்கே இந்த மாதிரி கூட பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கான்டாக்ட் கொடுங்க அப்படிங்கிறப்போ உங்களோட கான்டாக்ட் ஈஸியா அவங்களுக்கு ஷேர் ஆகும். அதாவது அதுல ஒரு தேங்க்யூ மெசேஜ் இருக்கணும், அது இல்லாம உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கணும், அது இல்லாம உங்களோட கியூஆர் கோடு, அதாவது அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா உங்களோட இன்ஸ்டா பேஜோ உங்களோட எஃபி பேஜோ ஈஸியா உங்களுக்கு வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் நீங்க அதுல கிரியேட் பண்ணி வச்சிருக்கணும் ஓகேங்களா. அடுத்தது ப்ராடக்ட் டிஃபரன்சியேஷன். இப்போ நம்ம நான் சொன்னேன் இல்லைங்களா என்னோட ப்ளீட்டிங் எல்லாருமே தான் பண்றாங்க. ஸோ அதுல வந்து ரெக்டாங்கிள் இருக்கும் ஸ்கொயர்ல இருக்கும், டிஃப்ரெண்டா வந்து நம்ம அதை வந்து பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுவோம். பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணிட்டு அதை அழகா நான் பேக் பண்ணிட்டு அந்த கஸ்டமருக்கு வந்து ஒரு ப்ராடக்ட வந்து கிஃப்ட் ஆகோ இல்ல நீங்க வந்து இவ்வளோ இது ஆர்டர்ஸ் எனக்கு கொடுத்துருக்கீங்க, வேர்ட் பை மவுத் உங்க மூலமா எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு, ஸோ உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கறத வந்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணலாம் உங்களுக்கு. அண்ட் நார்மலா பாக்ஸ் ஃபோல்டிங் இப்படிதான் பண்ணுவாங்க, உங்களுக்கு இன்னும் ஈஸியா அட்வான்ஸ் பாக்ஸ் ஃபோல்டிங் நான் பண்ணியிருக்கேன், இல்ல ப்ராடக்ட் வந்து நான் அதுல கொடுத்துருக்கேன் அப்படிங்கறது மாதிரி கொடுக்கணும். அதை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ராவா அந்த மாதிரி கிஃப்ட் நான் சொன்ன மாதிரி ஏதாவது அது ஒரு 10 ருபீஸா இருக்கலாம் இல்ல 5 ருபீஸா கூட இருக்கலாம், அப்படி இருக்கிற போது அவங்களுக்கு அது நிஜமாலுமே ஒரு பயங்கர ஹாப்பினஸ் கொடுக்கும். நான் வந்து ஒரு டைம் ஒரு கஸ்டமருக்கு சாரிய வந்து அழகா ப்ரீக்ளிக் பண்ணிட்டு சாரி பின் வந்து நான் சேல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவங்களோட சாரிக்கு மேட்சிங்கா ஒரு சாரி பின் வந்து நான் கொடுத்துருந்தேன். அவங்க ஒரு 10 to 15 சாரீஸ் பண்ணியிருந்தாங்க, அதுல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சாரி, அந்த சாரி எதுன்னு கேட்டு அதுக்கு வந்து நான் அந்த பின் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு அந்த அன்னைக்கு நான் அவங்களுக்கு அந்த சாரிய ரிட்டர்ன் கொடுக்கும்போது அவங்களோட பர்த்டே அந்த அன்னைக்கு. ஸோ அவங்களுக்கு என்னாச்சுன்னா லிட்ரலி அதை பார்த்த உடனே ஓ நம்மளோட பர்த்டேக்கு அவங்க வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி அதுக்கு ஒரு தேங்க்ஸ் உடனே எனக்கு கால் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் நீங்க கொடுத்தது எனக்கு என்னோட பர்த்டேக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்ட், அது அது விலை ரொம்ப கம்மி ஒரு 50 ருபீஸ் தான், பட் அவங்க வந்து யாருமே விஷ் பண்ணலன்னு நினைச்சிருந்தேன் மறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தீங்க இன்னைக்கு என்னோட பர்த்டே, அது நீங்க தெரிஞ்சு கொடுத்தீங்களா தெரியாம கொடுத்தீங்களான்னு தெரியல, பட் எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஸோ அந்த மாதிரி அவங்களோட மூடு கூட நம் அந்த ஒரு சின்ன கிஃப்ட் வந்து மாத்தும் ஓகேங்களா.
சோ ஒரு சின்ன விஷயம்தான், பட் அது எந்த அளவுக்கு ஒருத்தங்களோட விஷயத்தையே மாத்துது அப்படிங்கிறது வந்து அந்த சின்ன நீங்க கொடுக்கற விஷயம் வந்து எவ்வளவு சின்னதா வேணா இருக்கலாம். அதாவது ஒரு கோட் நான் சொன்ன மாதிரி கிஃப்ட் கூட கொடுக்கணும்னு இல்ல, நான் அழகா கவிதை எழுதுவேன் இல்ல என்னோட இதை பத்தி எனக்கு சொல்ல தெரியும் அப்படிங்கிற மாதிரி அழகா நீங்களே உங்க கையால எழுதி கொடுக்கலாம். அது கூட அவங்களுக்கு பாக்குறப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கும். சோ இந்த மாதிரிதான் உங்களோட பிசினஸ வந்து ஆன்லைன்ல ஈஸியா க்ரோ பண்ணிக்க முடியும். சோ நான் வந்து சொன்ன இல்லைங்களா, ஸ்டார்டிங்ல ஒரு 10,000 எங்க இருந்து யூகேல இருந்து கனடால இருந்து சிங்கப்பூர் மலேசியா யுஎஸ் எல்லாத்துலயுமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்லைன் நான் செலக்ட் பண்ண இந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். அதை நம்ம கரெக்டா எடுத்துட்டு போகும்போது ஒரு 10,000 இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ மந்த்லி என்னால 1.5 lakhs வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியுது. சோ இது வந்து மாறும், முகூர்த்தம் டைம் பொறுத்து இது மாறும். ஓகேங்களா? சோ ஏதாவது க்வெஸ்சன்ஸ் இருக்குங்களா? ரொம்ப போர் அடிச்சிட்டனா கேர்ள்ஸ்? எஸ் மேம், க்வெஸ்சன் கேட்கலாமா? ஆ எஸ், கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தேங்க்யூ எல்லாரும் பொறுமையா கேட்டதுக்கு. உங்களுக்கு என்ன குவரிஸ் இருந்ததுனாலும் எனக்கு கேட்கலாம். அண்ட் ஒரு சில க்வெஸ்சன்ஸ் உங்ககிட்டயும் இருக்கு, நானும் கேக்குறேன். சோ ஃபர்ஸ்ட் உங்களோட குவரிஸ் என்னன்னு எனக்கு கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே மேம், இப்போ வந்து நீங்க ஓவராலா இப்போ லைக் நீங்க சேலம்ல இருந்து உங்களோட பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க மேம், பட் இதே பிசினஸ் வந்து எல்லா பிளேஸஸ் இருந்துமே நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லைக் லிட்ரலா எங்க பார்த்தாலுமே இப்போ சாரி டிரெப்பர்ஸ் இருக்காங்க. லைக் யாரை கான்டாக்ட் பண்றது அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த ஒரு பொசிஷன்ல நீங்க வந்து க்ரோ ஆகிருக்கீங்க அப்படின்ற இடத்துல நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிஸ் ஆர் சம்திங் நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்க. லைக் அந்த மாதிரி இதுல வந்து எங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா. ஆக்சுவலா நான் வந்து ஸ்டார்ட் பண்றது வந்து 2021 ஜான்ல கிளாஸ் முடிச்ச மார்ச்ல. நீங்க இதுல ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நான் அதுல வந்து எடுத்துக்கிட்ட ஒரே விஷயம் பட்டிங். சோ எந்த பிசினஸ்மே பட்டிங்ல நாம இருக்கிறப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பா நம்மளால ரீச் அதிகமா கொடுக்க முடியும். இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க, காம்படிஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. நான் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால என்னால அந்த அப்போ வந்து காம்படிட்டர்ஸ் எனக்கு நிறைய இல்லை. சேலம்ல எடுத்தப்போ நான் மட்டும்தான் இருந்தேன். சோ டில் நவ் எனக்கு வந்து ஈஸியா என்னோட ஏரியாவும் ஈஸி அக்சசபிள், 5 roads கிட்டயே இருக்க. சோ நீங்க எங்க இருந்து வந்தாங்கனாலும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அங்க அதுக்குள்ளதான் நீங்க எல்லா பர்ச்சேஸும் பண்ண முடியும். சோ நான் 5 roads கிட்டயே இருக்கிறதுனால ஈஸியா பீப்புள் வந்து என்ன ரீச் பண்ணிட்டாங்க. சோ என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நான் இததான் சொல்லுவேன். சோ பட்டிங்ல இருக்கிற ஒரு இதா வந்து நான் சூஸ் பண்ணினேன். அண்ட் இந்த விஷயம் வந்து பட்டிங்ல இருந்தா கூட எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம். நான் வந்து ஸ்கூல் முடிச்சிட்டு எங்க அம்மா நல்லா ரொம்ப சூப்பரா சாரி வந்து ட்ரை பண்ணுவாங்க. சோ அந்த இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு. அண்ட் காலேஜ்ல வந்து என்னோட ஃப்ரெண்டோட மேரேஜ், அவளுக்கு கொஞ்சம் ஏர்லியராகவே மேரேஜ் பண்ணிட்டாங்க. சோ அப்போ 12 ஸ்டூடெண்ட்ஸ் நான் டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன். சோ என்னோட ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு 12 மெம்பர்ஸுக்கும் நான் சாரி ட்ரை பண்ணி விட்டுட்டு அப்ப எனக்கு இந்த டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் தெரியாது. எங்க அம்மா கத்து கொடுத்ததை வச்சு நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன். சோ பேசிக்காவே எனக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. சோ நீங்க சூஸ் பண்ற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா அது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கணும். பிடிச்ச விஷயமா இருக்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அதுக்குண்டான டைம் கொடுப்பீங்க, அதுக்குண்டான எஃபர்ட் போடுவீங்க. அதுல யாராவது ஏதாவது குறை சொன்னா கூட என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. சோ நான் இதுல க்ரோ ஆனதுக்கு இது எல்லாம் மட்டும்தான் ரீசன். அண்ட் கன்சிஸ்டன்சி. சோ என்ன ஒர்க் இருக்குதோ இல்லையோ எனக்கு ஒரு 1/2 hour டெய்லி ஒரு 1/2 hour போஸ்ட் போடுறதுக்கு நான் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து வச்சிருவேன். அதாவது பிளாங்கா மட்டும் விட மாட்டேன். அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு வந்து நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரியில போல் க்வெஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க அந்த மாதிரி அவங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கணும். லைவ் வர்றது, சோ க்வெஸ்டின்ஸ் ஏதாவது கேக்குறது இல்ல கமெண்ட்ஸ், நீங்க இது பிடிச்சிருக்கா இத பத்தின கமெண்ட்ஸ் வந்து நீங்க சஜஷனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறது, அப்ப அவங்க கமெண்ட் பண்ணும்போது இந்த மாதிரிதான் நம்ம நெக்ஸ்ட் லெவல் வந்து க்ரோ ஆக முடியும்.
இன்னொரு டவுட் வந்து லைக் இப்போ நான் வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட் மேம், சோ என்னோட பேஜ் கம்ப்ளீட்டாவே வந்து மெஹந்தி ரிலேட்டடான வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ணிருக்கேன். இப்போ நான் வந்து மேக்கப் மேக்கப் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ மேக்கப்பும் நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். சாரி ட்ரேப்பிங் வந்து ப்ரீ பிரிட்டிங் அண்ட் ட்ரேப்பிங் வந்து லைக் நான் மெஹந்தி ஸ்டார்ட் பண்ணும் போது இதுவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லைக் பாத்லாவோட ஐனிங் போர்டு தான் வச்சிருக்கேன், பிலிப்ஸ் 2400 வாட்ஸோடதே தான் நானும் யூஸ் பண்றேன். எனக்கு என்ன டவுட்னா, இப்போ நான் வந்து ஒரு பாஸ்ட் ஒரு 6 months பிஃபோர் வந்து நான் ட்ரேப் பண்ற வீடியோ வந்து என்னோட பேஜ்ல அப்லோட் பண்ணேன், பட் எனக்கு அதுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கிடைக்காதனால நான் அதை டெலிட் பண்ணிட்டேன். நான் கேக்குறது லைக் இப்ப மெஹந்தி மேக்கப் சாரி எல்லாமே நான் ஒரே பேஜ்ல அப்லோட் பண்ணா கரெக்டா இருக்குமா, ஆர் எல்ஸ் வந்து தனித்தனியா பேஜ் வச்சு பண்றது கரெக்டா இருக்குமா? சோ இப்போ நிறைய பேர் வந்து தேடுறது கம்ப்ளீட்டா ஒரு பேக்கேஜா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறதுதான் நிறைய பேர் தேடுறாங்க. சோ இது எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ரிலேட்டடா இருக்கு இல்லைங்களா? அதாவது சாரி ப்ரீ ப்ளீட்டிங், ஒரு பிரைட் எடுத்துக்கிட்டோம் பிரைட் டு பி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு சாரியும் கட்டணும், மெஹந்தியும் போடணும், இந்த நீட் இருக்கும், அடுத்தது மேக்கப், இது எல்லாமே ஒரு கம்பைண்டா இருந்ததுன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிற ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன் கரண்டா. சோ ஒரு பேக்கேஜ், இன்னைக்கு எனக்கு ஒரு 2:00 வந்து ஒருத்தங்க ஒரு கஸ்டமர் கிளைண்ட் வந்து கால் பண்ணாங்க. சோ அவங்க கேட்டது கூட என்னன்னா, சோ நீங்க சாரி ப்ரீ ப்ளீட்டிங் பண்றீங்க, சாரி ட்ரேப் நீங்களே பண்ணி விட்டுருங்க, அண்ட் நான் சாரி ப்ரீ ப்ளீட் பண்ணும்போது நான் இப்ப புதுசா வந்து பெப்பர் பேண்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இது எத்தனை மேபி என்ன ஃபாலோ பண்ண ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது நான் ஸ்டார்ட் பண்ணி இப்பதான் ஒரு 10 days 2 weeks ஆகுது, சண்டே ஸ்டார்ட் பண்ண. இப்போ அதுல என்னோட ஃபாலோவர்ஸ் பாத்தீங்கன்னா கரண்டா 3300 சம்திங் வந்து இந்த 2 weeksல நான் கெயின் பண்ணிருக்கேன். அதுக்கு ரீசன் என்னவா இருக்குன்னு யாருக்காவது ஐடியா இருக்கா? அதாவது நான் ஒரு 2-3 இயர்ஸா நான் வந்து இன்ஸ்டாகிராமுக்குள்ள இருக்கிறேன், பேஜ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், என்னால ஒரு 500 ஃபாலோவர்ஸ் கூட வர முடியல, பட் நீங்க வந்து இவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்க ஒரு 2 weeksல, அது எப்படி அப்படிங்கறது வந்து யாராவது நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா, என்ன ரீசனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மேம் ஒண்ணு வந்து நீங்க ஆல்ரெடி ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணிட்டீங்க, பாப்புலாரிட்டி ஆல்ரெடி மக்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணிருக்கீங்க ட்ரேப்பிங் மூலமாவே. ஒரு பேஜ் வச்சிருக்கீங்க, அதுல நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க, லைக் உங்களே நிறைய பேருக்கு தெரியும். மறுபடியும் நீங்க ஒரு பேஜ் கிரியேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ப்ரொஃபைல இருக்கிற ஃபாலோவர்ஸ் வந்து உங்களை ட்ரஸ்ட் பண்ணி மறுபடியும் இந்த ஃபாலோ இந்த கான்டெக்ட் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. இதுக்கு மெயின் ஹேஷ்டேக் ரிலேட்டடா இருக்கறனால கூட இருக்கலாம். நீங்க நிறைய வீடியோஸ் போடுறீங்க கண்டினியூஸா, ட்ரஸ்ட் அது மெயின் மேம். கண்டிப்பா கண்டிப்பா எஸ். முக்கியமா வந்து நான் ஹேர் பேண்ட் வந்து சூஸ் பண்ணதுக்கு ஒரே ரீசன், நான் வந்து ஹேர் ஸ்டைல் மூலமா தான் என்னோட பேஜ் வந்து க்ரோ ஆச்சு. ஸோ மேக்சிமம் ஃபாலோவர்ஸ் நீங்க வந்து ஹேர் ஸ்டைல் இது நல்லா இருக்கு, இந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கறது மாதிரி நிறைய இருந்தது. ஸோ நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, நம்ம ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்டா வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் போலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. காலையில எந்திரிச்சு 6:00 எந்திரிச்சு குக் பண்ணிட்டு பையனை 8:30 ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம்தான் ஃபர்தரா என்னோட ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ இப்ப நீங்க ஹேர் ஸ்டைலிஸ்டா நான் போறேன் அப்படின்னா முகூர்த்தம் டைம் எல்லாம் நாம என்ன டைம் போவோம் ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணணும் அப்படின்னா பிரைடுக்கெல்லாம் 1:00 ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? மேக்கப் எல்லாம் நைட்டே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ஒரு 3 hours வந்து அதுக்கு வேணும். சோ எனக்கு அந்த டைம் என்னால கொடுக்க முடியல. சோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு நான் சர்ச் பண்ணிட்டு இருக்கும் போது நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், ஹேர் ஸ்டைல் வீடியோ தான், அதுல ஒரு ஹேக், அதாவது இந்த பேண்டை வந்து இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஈஸியா உங்களால அந்த பேண்ட் வந்து கரெக்டா உங்களுக்கு நிக்கும் அப்படிங்கறது ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து ஷேர் பண்ணிருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 million வியூஸ் டில் நவ் இந்த டேட் வரைக்கும் அதுக்கு ஒரு கமெண்ட் வந்துட்டே தான் இருக்கு, அதுக்கு நிறைய ஷேர் பண்ணிட்டே தான் இருக்காங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்பதான் வந்து சோ நம்ம அது ரிலேட்டடா போகும்போது ஈஸியா நம்மளுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் கெயின் ஆவாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஐடியா நான் ஐயாலஜி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அந்த பிராண்டே ஸ்டார்ட் பண்ணேன். சோ ஃபர்ஸ்ட் திங் இது வந்து என்னோட ஐடியாலஜி.
பட் அதை நாம கரெக்டா ப்ரமோட் பண்ணணும் இல்லைங்களா? நான் நான் எடுத்த உடனே நான் ஒரு விஷயம் போடுறேன்னா எல்லாரும் அதை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. நேத்து கூட ஒருத்தங்க வந்து இது நல்லா இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே எல்லா விஷயம் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. பட் ஒரு சில விஷயம் நம்ம அதை எப்படி ப்ரமோட் பண்றோம் அப்படிங்கிறது. இப்போ ஒரு ஒரு ப்ரமோஷன் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பாடி, இப்போ நான் ஒருத்தங்களுக்கு ப்ரமோஷன் பண்றேன்னா என்னோட பாடி கலருக்கு ஏற்ற மாதிரி, பாடி ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணுவேன் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ப்ரமோஷனும் பண்ணுவாங்க. அப்போ அது அது ரிலேட்டடா சர்ச் பண்ணும்போது தான் எனக்கு, நான் இன்சைட் செக் பண்ணும்போது இது வந்து எனக்கு ஒரு நல்ல ரீச் கொடுத்துருந்தது, அதனால நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் இது வந்து இதுக்குள்ளேயே போட்டிருக்கலாம். ஸோ அவங்க கேட்ட மாதிரி தனித்தனியா பேஜ் அப்படிங்கிறப்போ மெயின்டைன் பண்றது வந்து எனக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு பட்சத்துல நான் வந்து அதை பண்ண ஆரம்பிச்சேன். இல்லை அப்படின்னா நான் இந்த பேண்டோட, அதாவது சாரி டிரேப்பிங்கோடயே நான் இதையும் போட்டிருக்கலாம். பட் என்னன்னா அதுக்கு வந்து நான் இப்ப பர்டிகுலரா ஒரு பர்சன் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு உண்டான ரிப்ளை கொடுக்கறக்காகட்டும், அதை டிஸ்பேச் பண்றக்காகட்டும் நான் வந்து கொடுத்துட்டேன். இப்போ நீங்க வந்து மெஹந்தி சாரி டிரேப்பிங் இது எல்லாமே நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த இடத்துல என்ன ஆகும்னா ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நீங்க ரொம்ப பர்ஃபெக்டா அதை கொடுத்துருக்கணும். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் இன்க்ரீஸ் ஆகணும். மெஹந்தினா மெஹந்தியில இவங்கள மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷன் யாருமே கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் கிரியேட் பண்ணும். இல்ல சாரி டிரைப்பிங்ல ரொம்ப பர்ஃபெக்டா பண்றாங்கப்பா, வித்தின் 10 மினிட்ஸ்லயே வந்து சூப்பரா பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணி தராங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஸோ உங்களோட பேஜ் வந்து நீங்க உங்களுக்கு இந்த 4 விஷயம், மேக்கப், ஹேர்ஸ்டைல், சாரி டிரைப்பிங், இது எல்லாமே இருக்கு இல்லையா, இதுல பர்டிகுலரா ஒரு விஷயத்துல நீங்க ரொம்ப டேலண்டடா இருப்பீங்க, அதாவது ஈஸியா உங்களால பண்ண முடியும், டக்குன்னு குயிக்கா என்னால பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த, ஒரு விஷயத்த மட்டும் கையில எடுத்துட்டு அதுக்கு வந்து ப்ராப்பரா போஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கு உண்டான டிப்ஸோ ட்ரிக்ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆவாங்க. அந்த ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எங்கிட்ட வந்து இது எல்லாமே இருக்கு அப்படிங்கறது உங்களோட பயோல கொடுத்துட்டீங்கன்னா போதும். ஸோ நீங்க 4 இதுவுமே ஒரே இதுல பண்ணலாம், ஒரே பேஜ்ல பண்ணலாம். பட் அதுல நீங்க எதுல ரொம்ப டாப் நாச் அப்படின்னு எது உங்களுக்கு தோணுதோ அதுல நீங்க வீடியோஸ் போட ஆரம்பிங்க. ஓகே வாடா. சோ வேற ஏதாவது டவுட்ஸ்? கேக்குதுங்களா? எஸ் மேம், கேக்குது மேம். ஓகேங்க. வேற ஏதாவது டவுட் இருக்குங்களா? நான் சாரி டிரைப்பிங் ரீப்ளீட்டிங் வந்து நான் முன்னாடில இருந்தே பண்ணிட்டு தான் மேம் இருக்கேன். லைக் என்னோட கிளைண்ட்ஸ், இப்போ நான் கொடுத்த கிளைண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு நல்ல ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. லைக் நீட்டா இருக்கு ப்ளீட்டு, அண்ட் வந்து மெஷர்மெண்ட்ஸ் வைஸுமே சூப்பரா கரெக்டா இருக்கு. லைக் கொஞ்சம் கூட மிஸ்டேக் இல்லாம எனக்கு கரெக்டா நீட்டா எனக்கு ட்ரைப் பண்றதுக்கு நீட்டா இருக்குன்னு காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வரைக்கும் வந்துட்டு தான் மேம் இருக்கு. ஆனா நான் போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கல, நான் பண்றது ஒரு 1 இயராகவே ரீப்ளீட்டிங் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் மெஹந்தியில வந்து அது போஸ்ட் பண்ண வேணான்றதுக்காக நான் அதை அப்படியே சைட்ல மட்டும் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஜஸ்ட் உங்களோட ஸ்டோரியில அத போஸ்ட் பண்ணலாம். ஸ்டோரியில போஸ்ட் பண்ணனும் மேம். லைக் ஸ்டோரியில போஸ்ட் பண்ணிட்டு அத ஹைலைட்ல வந்து ஆட் பண்ணலாம் இல்லையா? அத வந்து பண்ணுங்க. சோ உங்களோட ரிவ்யூவை அவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றத உங்களுக்குன ஒரு கூகுள் பேஜ்ல உங்களோட பேஜ் ஒன்னு கிரியேட் பண்ணிட்டு அதுல ரிவ்யூ கொடுக்க சொல்லுங்க. சோ இப்ப எனக்கு கஸ்டமர் வந்து எப்படி வராங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் மூலமா மட்டும் வரது இல்லைங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப் அண்ட் கூகுள். மேக்சிமம் பாத்தீங்கன்னா கூகுள்ல செக் பண்ணிட்டு என்னோட லொகேஷன் போட்டு ஸ்ட்ரெயிட்டா வந்துருவாங்க. ஸோ அதுல வந்து நம்ம டைமிங் கொடுத்துக்கலாம், இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் நம்ம அவைலபிள் அப்படிங்கிறது. ஸோ நீங்க எந்த அளவுக்கு கஸ்டமர்கிட்ட ரிவ்யூ வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டார் ரேட்டிங்ஸ் அதிகமாகும். அப்போ சர்ச் இன்ஜின்ல அவங்க வந்து சர்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும், சஜஷன் உங்களுக்கு தான் கொடுக்கும். அப்போ நீங்க என்னதான் கஸ்டமர் இப்படி வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உங்க கஸ்டமருக்கு மட்டும்தான் தெரியும், மத்தவங்களுக்கு நம்ம அதை எப்படி ப்ரமோட் பண்றது இல்லைங்களா? அப்போ நீங்க என்ன விஷயம் பண்றீங்களோ அதை எந்த அளவுக்கு நீங்க வந்து ப்ரெசென்ட் பண்றீங்க, போஸ்ட் பண்றீங்க அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே மேம், தேங்க்யூ சோ மச் ஃபார் யுவர் ரிப்ளைஸ் மேம். தேங்க்யூ.
So any questions? கேர்ள்ஸ் எல்லாருமே ரொம்ப அமைதியா இருக்கீங்க, தூங்கிட்டீங்களா? போர் அடிச்சிருச்சா ரொம்ப? நோ மேம். ஓகே, தேங்க் யூ. சோ எதாவது டவுட்ஸ் இருக்கு? ஷல் வி கம்ப்ளீட் வித் வோட் ஆஃப் தேங்க்ஸ் மேம்? யா ஷூர். Let us be grateful to the people who makes us happy. They are the charming gardeners who makes our souls blossom. It has been such an honor to be part of this wonderful session. On behalf of the organization, I would like to express my hearty gratitude to our principal, Dr. M. Karthikeyan, for being a support in all the way in the absence here. It's my pleasure to thank our vice principal and head of our department, Dr. V. Mahalakshmi ma'am. Thank you, ma'am. Special thanks to our chief guest, Mrs. Sandhya Karthikeyan, for sharing the expertise on online entrepreneurship, inspiring us all the success in digital world. Let us carry forward the knowledge gained today in a fuel of entrepreneurial journey. Thank you once again for being a part of this enlightening session, ma'am. Thank you, ma'am. Thank you. I intend to thank the faculty members and students in the session. Finally, I would like to thank all of your presence here, making the time with us and helping the day more memorable. Thank you for your wonderful presentation, ma'am. Good. Thank you. Hello. Hi. Hi, ma'am. Students. Okay. என்னோட பேஜ் வந்து சேலம் சாரி டிரேபிஸ்ட் எஸ்கே அப்படிங்கிற நேம்ல இருக்கும். கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டு நீங்க இந்த மாதிரி பிசினஸ் வந்து நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கரெக்டான ரீச் இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா, ஸோ எனக்கு வந்து இன்ஸ்டால ஒரு டிஎம் பண்ணுங்க. ஸோ நாங்களோட செஷன் வந்து அட்டன் பண்ண எனக்கு இந்த மாதிரி எல்லாம் டவுட்ஸ் இருக்கு, இல்ல எனக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ் வந்து ஏதாவது வேணும் அப்படின்னா, நீங்க கண்டிப்பா என்ன வந்து எப்பனாலும் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதுல என்னோட காண்டாக்ட் நம்பரும் இருக்கு. ஸோ பேஜ் வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த செஷன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ரிவ்யூஸும் வந்து போஸ்ட் பண்ணுங்க. போஸ்ட் பண்ணிட்டு என்ன டேக் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ரீஷேர் பண்றேன். அண்ட் உங்களோட பேஜ் வந்து என்ன என்ன நேம்ல இருக்கோ பிசினஸ் ப்ரொஃபைல், ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணி டேக் பண்ணுங்க என்ன. ஸோ நான் கண்டிப்பா அதை வந்து ஷேர் பண்றேன். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து, ஸோ உங்களோட டார்கெட்டட் ஆடியன்ஸ் வந்து ரீச் பண்றதுக்கு இன்னுமே ஈஸியா இருக்கும். தேங்க்யூ ஒன்ஸ் அகெயின். தேங்க்யூ மேம். தேங்க்யூ. Thank you.